ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं तदा स्वापतन्तिहं। हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते। तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपसिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्तस्वामिनिधि नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेषशून्यवादी पाश्चात्य देशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। सर्वं कृष्णार्पणम। हरे कृष्णा டிவோட்டீஸ், ஹரே கிருஷ்ணா. வெல்கம் யூ ஆல். இன்னைக்கு நம்ம டே 9ல இருக்கிறோம். 9th சாப்டர் நம்ம பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. இந்த சாப்டர் நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா, மிக ரகசியமான அறிவு. பகவான் நமக்கு இதுல இந்த இந்த சாப்டர்ல இருக்கக்கூடிய இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு ஒரு மிக ரகசியமான அறிவை ஒண்ணு கொடுக்க போறாங்க. கிங் ஆஃப் நாலேஜ் பகவான் கொடுக்க போறாங்க. இதுல இருக்கக்கூடிய எல்லா ஸ்லோகங்களுமே பகவானால பாடப்பட்டது. எல்லாமே என்ன அப்படின்னா பகவான் வாச்ச. ஓகேவா? இப்ப நான் ஸ்கிரீனை ஷேர் பண்ணிட்டு இன்னைக்கு செஷனை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஹரே கிருஷ்ணா. துர்கா மாதாஜி ஸ்கிரீன் தெரியுதா? Yes, Mataji. Hare Krishna, Mataji. வால்யூம் கரெக்டா இருக்கா? ஹரே கிருஷ்ணா. Yes, Mataji. ஓகே, தேங்க்யூ. Hare Krishna. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அத்தியாயம் 9, ராஜவித்யா ராஜகுய யோகம். மிகவும் ரகசியமான அறிவு, மோஸ்ட் கான்பிடென்ஷியல் நாலேஜ். இந்த பக்தி யோகம் தொடங்குனதுல இருந்தே நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா, அர்ஜுனனுக்கு பகவான் சொல்லித்தர நிறைய பக்தி யோக முறைகள் பார்த்துட்டு இருக்கோம். ஓகேவா? சாப்டர் 7ல என்ன பார்த்தாங்க? அர்ஜுனனுக்கு என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவங்களோட வைபவங்கள் சென்றதெல்லாம் அவங்க காமிச்சாங்க. நான் நீரின் சுவையா இருக்கிறேன், ஆகாயத்துல அதோட ஒளியா நான் இருக்கிறேன். அவங்களோட வைபவங்கள் என்னென்ன இருக்கோ அதை ஒண்ணு ஒண்ணா இந்த 6 சாப்டர்ஸ்லயும் அவங்க கொடுத்துட்டே இருப்பாங்க. ஓகேவா? நேத்தி நம்ம பார்த்த சாப்டர் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, இறப்பு நேரத்துல, இறந்த நேரத்துல நம்ம பகவானை எப்படி நம்ம தியானம் பண்ணினா அவங்களுடைய லோகத்துக்கு நம்மளால திரும்பி போக முடியும். அக்ஷர பிரம்ம யோகம் நம்ம பார்த்தோம். சரியா? அது பகவான் இப்ப நம்ம ஒரு ஆஸ்பீஷியஸ் டைம்லாம் பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரியான ஏன்னா சொல்லப்பட்டிருக்குது, வேதங்கள்ல என்ன சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னா, நம்மளோட பிறப்பு இப்பெல்லாம் பிறப்புக்கு எல்லாமே டைம் வச்சாச்சு. ஓகேவா? எல்லாருமே வந்து நேச்சுரல் பர்த் இல்ல, சிசேரியன் மூலமா பிறக்கிறதுனால என்ன ஆகுது, இந்த நாள்ல இந்த நேரத்துல இப்படி ஒரு ஆஸ்பிஷியஸ் டயத்துல குழந்தைய வெளியில எடுக்கிறது அப்படிங்கிற மாதிரியான ஏற்பாடுகள்லாம் இப்ப எல்லாம் பாசிபிள் ஆயிடுச்சு. ஓகேவா? அப்பெல்லாம் என்ன பண்ணுவாங்க, பிறப்பு நேரத்தை நம்மளால கணிக்க முடிஞ்சாலும் கூட அது என்ன ஆகாது அப்படின்னா, நமக்கு தேவையான நேரத்துல பிறப்புங்கிறது இருக்காது. இறப்ப என்ன செய்வாங்க, யோகிகள் என்ன பண்ணுவாங்க, தன்னுடைய இறப்பு நேரத்தை அவங்களே குறிச்சு வச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க என்ன செஞ்சுப்பாங்க, தன்னுடைய இறப்ப இந்த உடலை விடக்கூடிய அந்த தருணத்துல அவங்க அந்த உடலை விட்டுட்டு அந்த யோகியோட அந்த மரணம் அப்படிங்கிறது சம்பவிக்கும். நிறைய நம்ம எக்ஸாம்பிள்ஸ் பார்த்தோம். சித்தர்கள்லாம் அந்த மாதிரிதான் தன்னோட உயிரை மாய்ச்சிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நமக்கு ஜீவ சமாதியான சித்தர்கள்லாம் நிறைய ஸ்டோரிஸ் நம்ம பார்த்திருக்கிறோம். அதாவது இந்த உத்தராயண காலத்துல, சுக்லபக்ஷத்துல, வளர்பிறையில, இந்த மாதிரி எல்லாம். அப்புறம் உத்தராயணம் மாதிரியே இன்னொன்னு என்ன அப்படின்னு தட்சிணாயன காலத்துல, அப்ப வந்து கிருஷ்ணபக்ஷத்துல, இரவு நேரத்துல. இந்த ரெண்டும் என்ன அப்படின்னா எதை குறிக்குது அப்படின்னா, அதெல்லாம் ஆஸ்பீஷியஸ் டைம், இதெல்லாம் என்ன அப்படின்னா இன்ஆஸ்பீஷியஸ் டைம். அப்ப உயிர் போனவங்க, அந்த மாதிரியான பீரியட்ல உயிர் போனவங்க எப்படி இருப்பாங்க, வளர்பிறையில உயிரை தொட்டவங்க எப்படி இருப்பாங்கன்னா, பகவான் கிட்ட போய் ரீச் விடாங்க. அவங்களுக்கு வந்து என்ன மறு ஜென்மம் அப்படிங்கிறது இருக்காது. இதுவே கிருஷ்ணபக்ஷத்துல இந்த தேய்பிரையில உயிர் விட்டவங்க அப்படிங்கிறவங்க மறுபடியும் இந்த உலகத்துக்கு வருவாங்க. அதுக்கு நடுவுல அவங்க என்ன செய்ய, அவங்களோட புண்ணிய காரியங்கள் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அதுக்கு விளைவுகளுக்கு தகுந்த மாதிரியான ஒரு உடல் எடுத்து அவங்க போய் ஸ்வரகோலகங்கள்ல அனுபவிச்சுட்டு சோமரசம் குடிக்கிறது, அவங்களோட பகவானோட சேவைகள் செய்யறது, அவங்களோட நித்தியமா ஆனந்தமா இருக்கிறது, இதெல்லாம் முடிச்சுட்டு அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா மறுபடியும் இந்த உலகத்துக்கு திரும்பி வருவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்ம எதுல பார்த்தோம் அப்படின்னா, நேத்திய கிளாஸ்ல அக்ஷர பிரம்ம யோகத்துல. ஓகேவா? பரத்தை அடைதல். இது நம்மளுக்கு இந்த பகவத்கீதை ஞானம் கிடைச்ச விட்டு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா,
நம்ம யார் வீட்லயாவது ஏதாவது ஒரு டெத், அதாவது ஒரு நமக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க உடலை விட்டு உயிர் பிரிஞ்சிருக்கு அப்படிங்கும் போது அந்த க்ஷணத்துல அங்க உட்கார்ந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த பரத்தை அடைதல், இந்த ஸ்லோகாஸ், இந்த 8th சாப்டர்ல இருக்க ஸ்லோகாஸ் படிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம 9th சாப்டர் பார்க்க போறோம். ராஜவித்யா ராஜகுய்யம். ராஜகுய்யம்னா என்ன அர்த்தம்னா அறிவின் அரசன். அவங்க சொல்லக்கூடிய ஞானத்திலேயே மிக உயர்ந்த ஞானம் எது அப்படின்னா 9th சாப்டர்ல கொடுக்கக்கூடிய இந்த ஞானம் தான். இதை நம்ம பார்க்க போறோம். பிஃபோர் தட் நம்ம ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூரு டைட்டிஸ்க்கு நம்மளோட பிரார்த்தனைகளை தெரிவிச்சுப்போம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. அத்தியாயம் 8 நம்ம நேத்தி பார்த்ததுதான். அர்ஜுனன் முதல்ல 2 கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. யாரு பிரம்மம்னா என்ன, அதி ஆத்மம் என்ன, அதி யக்னம் என்ன, ஒரு கொஸ்டினா அவங்க கேட்பாங்க. பகவான் எங்க உரையிறாங்க, சரியா, அதி தெய்வம் எங்க குடிகொண்டு இருக்குது, அப்புறம் இறக்க நேரத்துல அவங்க எப்படி நம்ம நினைச்சு பாக்குறது அப்படிங்கிற மாதிரி 8 கேள்விகள் கேட்டிருப்பாங்க. அதுக்கு பகவான் பதில் சொன்னாங்க. அப்புறம் எந்த மாதிரி நம்ம நினைக்கணும் அப்படின்னா நம்மளோட வாழ்நாள் பூரா நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் பகவானை நினைச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இறப்பு நேரத்துல ஸ்பெஷலா நம்ம அந்த ஞாபகப்படுத்திக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆட்டோமேட்டிக்கா பகவான் நமக்கு என்ன செய்வாங்க, கையை பிடிச்சு கூட்டின்னு போவாங்க நம்ம எங்க போகணுமோ அங்க. அப்ப அதுக்கு என்ன தேவை அப்படின்னா பக்தி தொண்டு அப்படிங்கிறது தேவை. தூய பக்தி தொண்டு பண்றது மூலமா பகவான் கிருஷ்ணரை நம்ம நினைவிலேயே நம்மளால நிறுத்திக்க முடியும். இதோட கண்டினியூஷன் தான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சாப்டர் 9. இதுல பகவத் ஐஸ்வர்ய ஞானம் பத்தி பகவான் 9.1ல இருந்து 10 வரைக்கும் சொல்றாங்க. எப்படி நம்ம இந்த பகவானுடைய ஞானம் இப்ப கிடைக்க போது, நமக்கு ஒரு மிக ரகசியமான ஞானம் கூட கிடைக்க போகுது. அந்த ஞானத்தை பத்தின அந்த ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை பகவான் அர்ஜுனனுக்கு 10th ஸ்லோகாஸ் வரைக்கும் சொல்றாங்க. கிருஷ்ணரை அணுகும் வழிகள், பகவானை எப்படி நம்ம ரீச் அவுட் பண்றது அப்படிங்கிறது 11ல இருந்து 25 வரைக்கும் சொல்லப்பட்டிருக்குது. பிரத்யேக பக்தியின் இனிமை, சரியா, இது பகவான் மேல நம்ம செலுத்தக்கூடிய அந்த அன்பானது, அந்த பக்தியானது எவ்வளவு ஒரு இனிமையான ஒரு விஷயம் அப்படிங்கிறது 26ல இருந்து 34 வரைக்கும் சொல்லப்பட்டிருக்குது. இது 9th சாப்டரோட சுருக்கம். இதுவும் ஒரு சின்ன சாப்டர் தான், பட் ரொம்ப அழகான ஸ்லோகங்கள், எல்லாருக்குமே க்ளோஸ் டு ஹார்ட். எப்படி 8th சாப்டர் எல்லாருக்குமே பிடிச்சமான சாப்டரா இருக்குமோ அதே மாதிரி 9th ஆல்சோ. ஓகேவா? நம்ம இப்ப சாப்டருக்குள்ள போகலாம். மாதாஜி 9.1 வாசிச்சு கொடுங்களேன். ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. அத நவமோऽध्यायः. ராஜவித்யா ராஜகுஹ்ய யோகः. ஸ்ரீ பகவான் உவாச்ச இதம் துதே குஹ்யதமம் பிரவக்ஷ்யாம்யனசூயவே ஞானம் விஞ்ஞான சகிதம் யஜ்ஞாத்வா மோக்ஷ்யசே சுபாத். ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எனது அன்பு அர்ஜுனா, நீ என்றுமே என்னிடம் பொறாமை கொள்ளாதவன் என்பதால் எதனை அறிவதால் ஜட உலகின் துன்பங்களிலிருந்து விடுதலை அடைவாயோ அந்த மிக ரகசியமான ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் உனக்கு நான் அளிக்கிறேன். பகவான் சொல்றாங்க அர்ஜுனன் கிட்ட, இது இந்த மாதிரி ஞானத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நமக்கு ஒரு குவாலிட்டி வேணும். அந்த குவாலிட்டி அர்ஜுனன் கிட்ட இருக்குது. அதனாலதான் அர்ஜுனனுக்கு பகவத்கீதை சொல்லப்பட்டது. என்ன குவாலிட்டி அப்படின்னா பகவான் மேல என்ன இருக்கக்கூடாது, பொறாமை இருக்கக்கூடாது. நம்பிக்கை வேணும், பொறாமை இருக்கக்கூடாது. ஓகே, பொறாமை கொள்ளாம இருந்தா மட்டும்தான் அந்த ஞானத்தை புரிஞ்சுக்க முடியும். பொறாமையோடு யார் என்னை அணுகிறார்களோ அவங்க கிட்ட நீ இத கண்டிப்பா சொல்லப்படக்கூடாது, பகவத்கீதையோட இந்த ஞானம் உரைக்கப்படக்கூடாதுன்னு பகவான் 18th சாப்டர்ல சொல்லுவாங்க. ஓகேவா? ஃபர்ஸ்ட் குவாலிட்டி நம்ம என்ன வளர்த்துக்கணும் அப்படின்னா இந்த பொறாமை இல்லாத தன்மை. அர்ஜுனனுக்கு என்ன இருக்காது, பகவான் மேல பொறாமை இருக்காது. அவங்க தூய பக்தன், சரி, அவங்க ஃப்ரெண்டு, ரிலேட்டிவ், தென் ஒரு தூய பக்தன், இப்ப சீடனாவும் இருக்கிறாங்க. ஓகேவா? சீடனா இருந்து அவங்கள பகவான குருவா அவங்க கன்சிடர் பண்ணி நீங்க என்ன சொல்றீங்களோ அந்த இன்ஸ்ட்ரக்ஷனுக்கு தகுந்த மாதிரி நான் ஃபாலோ பண்றேன்னு அவங்க கேட்டுக்கிட்டதுனாலதான் பகவத்கீதை ஒரு சாப்டர்ல உரைக்கப்படுகிறது. அதுல இப்ப அர்ஜுனனுக்கு அவங்க சொல்றது என்ன அப்படின்னா ராஜகுய்யம் சொல்ல போறாங்க. எதனை அறிவதால் ஜட உலகின் துன்பங்களிலிருந்து விடுதலை அடையும். ஜட உலகின் துன்பங்கள்ங்கிறது என்ன, இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல நம்ம செய்யக்கூடிய எல்லா விஷயமே நமக்கு எதை கொடுக்கும், துன்பத்தை தான் கொடுக்கும். தற்போதைக்கு நம்ம பார்க்கும்போது அந்த இன்பத்தை கொடுக்குற மாதிரி இருக்கிறது, ரிசல்ட் நமக்கு சந்தோஷத்தை கொடுத்தாலும் கூட இது என்ன அப்படின்னா துக்காலயம்னு நம்ம படிச்சிருக்கிறோம். இந்த துக்காலயம் எப்படிப்பட்டது, டெம்பரவரி. ஏன் அப்படின்னா இந்த ஜட உலகமானது மறுபடியும் தோன்றுது, மறுபடியும் அழியுது. இந்த ஜட உயிர்வாழிகள் எல்லாம் நம்ம எப்படி தோன்றி மறையிறோமோ அதே மாதிரி எதுவும் தோன்றுது மறையுது. இந்த உலகமும் பகவான்கிட்டேந்து வெளியில வருது, திருப்பி பகவானுக்குள்ளேயே போய் அடங்கிடுது. அப்ப இந்த மாதிரி அனித்தியமா இருக்கக்கூடியது எல்லாமே என்ன பண்ணும் அப்படின்னா நமக்கு துன்பத்தை தான் கொடுக்கும். சரியா? சோ அந்த துன்பங்களிலிருந்து விடுதலை அடையக்கூடிய ஒரு ஞானத்தை, மிக ரகசியமான ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் உனக்கு நான் அளிக்கிறேன். இதுக்கு முன்னாடி பகவான் என்ன ஒரு ஞானம் கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன்,
செகண்ட் சாப்டர்ல சொன்னாங்க, ஆன்மீக ஞானத்தை கொடுத்தாங்க. ஓகேவா? அதாவது உடல் வேறு ஆத்மா வேறு அப்படிங்கிற ஒரு விஷயம் ஆன்மீக ஞானம். அந்த ஒரு ஞானத்தை பகவான் கொடுத்தாங்க. அதுவும் ரகசியமான ஞானம் தான். அதுவும் எல்லாராலையும் புரிஞ்சுக்க முடியாது. ஓகேவா? சீடனை ஆனாங்க. அர்ஜுனன் வந்து பகவானுக்கு சீடனை ஆனாங்க. அதுக்கப்புறம் அர்ஜுனனுக்கு பகவான் சொன்னது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஆன்மீக ஞானம். அடுத்த சாப்டர் 7ல 8ல எல்லாம் என்ன கொடுத்தாங்க அப்படின்னா கிருஷ்ணா கான்சியஸ். நம்ம கிருஷ்ண உணர்வோட நம்மளோட செயல்களை செய்தோம் அப்படின்னா நம்ம பகவானை அணுக முடியும். பகவானோட நம்ம பேரன்பு கொள்ளணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு கிருஷ்ண உணர்வு தேவை அப்படிங்கிற அந்த ரகசியமான ஞானத்தையும் கொடுத்தாங்க. 8th சாப்டர்ல என்ன கொடுத்தாங்க அப்படின்னா அனன்ய பக்தி. ஓகேவா? அந்த அனன்ய பக்தி என்ன அப்படின்னா பிறழாத மனதோட பகவான்ட்டு நம்ம எப்பவுமே என்ன செய்யணும் அப்படின்னா பக்தி சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கணும். ஓகேவா? அதேதான் இப்பயும் வரப்போகுது. இந்த ரகசியமான ஞானத்தை உனக்கு நான் கொடுக்கிறேன். என்ன ஞானம்ங்கிறது இப்ப நமக்கு தெரியும். 9.2 மெத்தட்ஸ். ராஜவித்யா ராஜகுஹ்யம் பவித்ரம் நிதம் உத்தமம் பிரத்யஷாவகமம் தர்மியம் சுசூகம் கர்த்தும் அவ்யயம். ஹரே கிருஷ்ணா. ராஜவித்யா ராஜகுஹ்யம் இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கிங் ஆஃப் நாலேஜ். இது வந்து இருக்கிற ஞானத்துக்கெல்லாம் மிக ரகசியமான ஞானம். இந்த அறிவுங்கிறது எல்லா ரகசியங்களிலும் மிக ரகசியமானது, மிக தூய்மையானது. பவித்ரம். ஓகேவா? பவித்ரம் அப்படின்னா தூய்மை. தன்னுணர்வின் அனுபவத்தை நேரடியாக அளிப்பதால், தன்னுணர்வுன்னா என்ன அர்த்தம்? செல்ஃப் ரியலைசேஷன். நம்ம ஒரு ஜீவாத்மானவன் தன்னை பத்தி உணரணும் அப்படின்னு நினைக்கும் போது அவன் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு படிக்கட்டுகள் இருக்குல்ல. ஃபர்ஸ்ட் ஆன்மீக ஞானம் கிடைக்கும். அப்புறம் நம்ம வந்து கிருஷ்ணா கான்சியஸோட அந்த உணர்வோட நம்மளோட செயல்பாடுகளை நடத்த ஆரம்பிப்போம். அப்புறம் பகவானை நெருங்கணும் அப்படிங்கிற செயல்பாடுகள். அந்த செயல்பாடுகள் என்ன அப்படின்னா அதுதான் பக்தி தொண்டு. தூய பக்தி தொண்டு, கேவல பக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அந்த கேவல பக்தி தான் என்ன அப்படின்னா மிக ரகசியமான அறிவு. அதுதான் ராஜகுஹ்யம், ராஜ வித்யா அப்படிங்கிறது. கிங் ஆஃப் நாலேஜ் என்ன அப்படின்னா பகவானுக்கு நம்ம செலுத்தக்கூடிய கேவல பக்தி தான். தன்னுணர்வின் அனுபவத்தை அதுதான் கொடுக்கும். அது நேரடியாக அளிப்பதால் இதுவே தர்மத்தின் பக்குவ நிலையாகும். அது எப்படிப்பட்டது அப்படின்னா அது அழிவற்றது, பேரின்பத்துடன் செயலாற்றப்படுவதும் ஆகும். நம்ம கேவல பக்தியில நம்மள இணைச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய செயல்பாடுகள் எல்லாம் பகவானுக்கானது அப்படின்னு நம்ம அர்ப்பணம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா நமக்கு எப்படி இருக்கும்? நித்திய சந்தோஷம் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். பக்தியோட செயல்படும் போது அதுல ஆட்டோமேட்டிக்கா நமக்கு என்ன ஆகும்? சாதாரணமா நீங்க வீடை கிளீன் பண்ணுங்க, வாசல்லாம் கூட்டுங்க, நம்ம எல்லாம் வாஷ் பண்றோம், அப்புறம் கோலம் எல்லாம் போடுறோம். இதெல்லாம் சாதாரணமா பண்ணும்போது நம்ம சம்டைம்ஸ் நமக்கு வந்து ஒரு சோம்பல் மிகுதியா இன்னைக்கு பண்ண வேண்டாம் விட்டுருவோம் அப்படின்னு இருப்போம். இதுவே என்ன உடம்பு முடியலனாலும் ஃபீவர்னாலும் கூட நாளைக்கு ஒரு ஃப்ரைடே இல்லாட்டி ஒரு பகவானுக்கு உகந்த நாள், ஏகாதசி வருது, திருவோண விரதம் இருக்கணும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு விசேஷ நாள் வரும்போது நமக்கு உடம்பு முடியவே இல்லைன்னாலும் கூட நமக்கு அது வந்து செய்ய முடியாது அப்படிங்கிற கண்டிஷன்ல கூட நம்ம என்ன செய்வோம்? இல்ல நாளைக்கு பூஜை இருக்குது, நம்ம அதனால பூஜா பாத்திரத்தை எல்லாம் கிளீன் பண்ணணும், வீடெல்லாம் வாஷ் பண்ணணும், கோலம் போடணும், கிளீன் பண்ணி பகவானுக்கான எல்லா பிரசாதங்கள்லாம் நைவேத்தியங்கள்லாம் தயார் பண்றதுக்கு நமக்கு என்ன வந்துடும்? மனசுல ஒரு உற்சாகம் வந்துடும். அந்த உற்சாகமே மனசுக்கு என்ன கொடுக்கும்? உடலுக்கு என்ன கொடுக்கும் அப்படின்னா ஒரு தெம்ப கொடுக்கும். சரியா? பண்ணிட்டு அப்புறமேட்டு மறுபடியும் நம்ம என்ன பண்ணிப்போம்? ரெஸ்ட் எடுத்துப்போம். ஆனா அந்த பேரின்பத்துடன் செயலாற்றுறோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? அதுக்கான ஒரு எனர்ஜியை கொடுக்கறது யாரு அப்படின்னா பகவான் தான். அவங்க எனர்ஜெட்டிக். நமக்கு அந்த எனர்ஜியை அவங்க கொடுக்குறாங்க. அது அழிவற்றது, அது நித்தியமானது. அந்த பக்தி தொண்டுங்கிறது நித்தியமான ஒரு விஷயம். நம்ம இப்ப இதை செஞ்சுக்கிட்டு இருக்கும் போது இந்த உடலை விட்டு இந்த ஜீவாத்மா பிரிஞ்சாலும் கூட மறுஜன்மா எடுத்து அந்த ஜீவாத்மா இன்னொரு பௌதிக உடலை எடுக்கும் போது அந்த பௌதிக உடல்ல இப்ப என்ன வேலையை பண்ணிட்டு இருந்தோமோ அதுல இருந்து நம்ம கண்டினியூ பண்ண ஆரம்பிப்போம். ஏன்னா இதோட விளைவுங்கிறது இந்த நம்ம செய்யக்கூடிய செயல்களோட புண்ணிய விளைவானதுதான் நமக்கு அந்த மாதிரியான ஒரு இடத்த நமக்கு கொடுக்குது. சரியா? அதாவது நம்ம இங்க நல்ல காரியங்கள் செஞ்சுட்டு இருந்தோம்னா அந்த நல்ல காரியங்களோட விளைவுகளாக நம்ம இன்னொரு நல்ல ஃபேமிலியில போய் நல்ல உடல் எடுத்து பிறப்போம். அப்ப நம்ம செய்யக்கூடிய செயல்கள் இதோட கண்டினியூஷன் இருக்கும். ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஓகேவா? இங்க என்ன விட்டமோ அதுல இருந்தே நம்ம பிடிச்சு நம்ம பாட்டுக்கு போக ஆரம்பிப்போம். நாரதரோட கதை உண்டு. நாரதர் வந்து முன் ஜென்மத்துல என்னவா இருந்தாங்கன்னா ஒரு வேலைக்காரியின் மகளா இருந்தாங்க. ஓகேவா? வேலைக்காரியின் மகளா இருந்தவங்கதான் மறுஜென்மால என்ன ஆனாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆன்மீக உடல் தரித்து நித்திய ஆனந்தத்தோட அவங்க எப்பவுமே திரிலோக சஞ்சாரியா எல்லா உலகத்திலையும் சுத்தி வராங்க. பகவானோட நாமத்தை தொடர்ந்து சொல்லக்கூடிய ஒரு பக்குவம் அப்படிங்கிறது அவங்களுக்கு கிடைச்சதுக்கு காரணம் என்ன அப்படின்னா முன்ஜென்மத்துல அவங்க ஒரு வேலைக்காரியின் மகளா இருந்தாலும் கூட, வேலைக்காரின்னா என்ன அர்த்தம்? அங்க அந்த சாதுர்மாச விரதம்னு சொல்லுவாங்க. முனிவர்கள் எல்லாரும் என்ன செய்வாங்க? ஒரு இடமா போயிட்டு தவம் வேள்விகள் எல்லாம் பண்றது, வேத மந்திரங்களை ஓதுறது, அந்த மாதிரி என்ன பண்ணுவாங்க? நிறைய இடங்களுக்கு போவாங்க, தங்குவாங்க.
அதுல மழை காலங்கள் வரும்போது அந்த 4 மாசத்துக்கு அவங்க என்ன பண்ண முடியாது, ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு அவங்களால வந்து மைக்ரேட் ஆகி போக முடியாது. அப்பெல்லாம் அடர்ந்த காடுகளா இருக்கும், வனங்கள் நிறைந்த பகுதியில மழை நேரத்துல பிரயாணம் பண்றதுங்கிறது ரொம்ப சிரமமான விஷயங்கிறதுனால என்ன செஞ்சிருவாங்க, ஒரு ஆசிரமம் குடில் அமைச்சு அந்த 4 மாதங்கள ஒரே இடத்துலயே அவங்க தங்கிடுவாங்க. அப்ப அங்க ஒரு இடத்துல தங்கும்போது அந்த ஆசிரமத்தை மெயின்டைன் பண்றதுக்கும், அவங்களுக்கு தேவையான காரியங்கள செஞ்சு குடுக்கறதுக்கும், அவங்களுக்கு சமையல், சாப்பாடு எல்லாம் பண்ணி குடுக்கறதுக்கும் அவங்க ஒரு வேலைக்காரியாக ஒருத்தவங்கள நியமிப்பாங்க. அவங்களோட குழந்தை யாரு அப்படின்னா நாரதர். அவங்க அம்மா வந்து எது படிப்பறிவு இல்லாதவங்க, ஏட்டறிவு இல்லாதவங்க. அவங்க அந்த இவங்களுக்கு அந்த முனிவர்கள் எல்லாருக்கும் அந்த 4 மாசத்துக்கு அவங்களுக்கு எல்லா ஹெல்ப்பும் அவங்க பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க பண்ணும்போது, இந்த குழந்தைய என்ன பண்ணியிருக்கும் அப்டின்னா, ஆசிரமத்தோட வாசல்ல உட்காத்தி வச்சுட்டு அவங்க வேலையெல்லாம் செய்வாங்க. அந்த குழந்தை வாசல்ல உட்கார்ந்திருக்க குழந்தை சும்மா விளையாடுது. நம்மளா இருந்தா என்ன செய்வோம்? ஏதோ டாய்ஸ் கிடைச்சுச்சுன்னா விளையாட ஆரம்பிப்போம். பூனைக்குட்டி ஏதாவது இருந்ததுன்னா விளையாடுவோம். பட் நாரதருக்கு என்ன இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க எல்லாம் என்ன செய்றாங்க? என்ன மாதிரியான மந்திரங்கள உச்சாரணம் பண்றாங்க? அவங்களோட செயல்பாடுகள் எப்படி இருக்கு? அப்படின்னு உற்று நோக்க ஆரம்பிச்சாங்க. அவங்க சொன்ன விஷயங்கள தானும் திருப்பி சொல்லி பார்க்க ஆரம்பிச்சாங்க. தன்ன அறியாமே அவங்களுக்கு என்ன வந்தது அப்படின்னா, அந்த பக்தி தொண்டு, அந்த செயல்பாடுகள் எல்லாம் அவங்களுக்கு தன்னறியாமே வந்தது. அதோட இல்ல, அவங்க சாப்பிட்டுட்டு மீதமான உணவு இருக்கு பார்த்தீங்களா? ரெமினன்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? நம்பல்லாம் சாப்பிட்டுட்டு மீதம் இருந்தா அப்படின்னா, எச்சில் பண்டம். பகவான் சாப்பிட்டுட்டு வச்சுக்கிறது என்ன அப்படின்னா, அந்த எச்சில் பண்டம் ரெமினன்ட்ஸ் எப்படி அப்படின்னா, ரொம்ப புண்ணியம் வாய்ந்தது. அதே மாதிரி பகவானுடைய தொண்டர்கள் சாப்பிட்ட அந்த உணவு, மீதி உணவு நம்ம சாப்பிட்டோம்னாலும் நமக்கு என்ன வரும் அப்படின்னா, அதே அளவுக்கு நமக்கு பகவானோட கனெக்டிவிட்டி ஏற்படுத்திக்கக்கூடிய ஒரு விஷயமா அந்த எச்சில் உணவு சாப்பிடுறதுங்கிறது கிடைக்கும். ஏன்னா, அது வந்து பகவானோட பிரசாதம் ஆயிடுது அது. அவங்க சாப்பிட்டுட்டு முனிவர்கள்லாம் சாப்பிட்டுட்டு மீதமா இருக்கிற அந்த உணவ எடுத்துக்கிட்டு நாரதர் என்ன பண்றாங்க, கொஞ்சம் கொஞ்சமா வளர்றாங்க. சோ அவங்க வந்து இவங்க முனிவர்களுடைய ஞானத்தையும் பெறுறாங்க. முனிவர்கள் சாப்பிட்டு மிச்சம் வச்ச அந்த சாப்பாட எடுக்கிறதுனால அந்த புண்ணியமும் உங்களுக்கு கிடைக்குது. இந்த ரீசன்னால உங்களுக்கு மறுஜென்மா எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரிலோக சஞ்சாரியா பகவானோட நெருங்கிய அசோசியேட்டா அவங்க ஆகக்கூடிய அந்த விஷயம்ங்கிறது நடைபெறுது. ஓகேவா? இதுதான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்குவ நிலை. இந்த தர்மத்தின் பக்குவ நிலை எப்ப கிடைக்கும் அப்படின்னா, இந்த ரகசியமான அறிவ நம்ம தெரிஞ்சுக்கிறதுனால. என்ன பண்ணாங்க அந்த குழந்தை நாரதரோட அந்த முன்ஜென்ம குழந்தை என்ன பண்ணுனுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூய பக்தி, கேவல பக்தி பண்ணுனுச்சு. ஓகேவா? அதுக்கு எதுவும் சொல்லப்படலை. யாரும் தனியாக எடுத்துரைக்கப்படாத ஒரு ஞானத்த அது தானாவே தெரிஞ்சுக்கிட்டு அத பார்த்து வளர்ந்ததுனால, அதுக்கு நெக்ஸ்ட் ஜென்மம் எப்படி அமைஞ்சது அப்படின்னா, அவ்ளோ பெரிய கிரேட் பொசிஷன்ல அது உட்கார்றதுக்கான ஒரு வாய்ப்பு அமைஞ்சது. 9.3 மாதாஜி. Yes, Mataji. Ashrattadana Purusha Dharmastyasya Parantap Aprapya Mam Nivartante Mrityu Samsara Vatmani. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. எதிரிகளை வெல்வோனே இந்த பக்தி தொண்டில் நம்பிக்கையற்றவர்கள் என்னை அடைய முடியாது. ஓகேவா? யாரு வந்து பகவான் கிட்ட ரீச் அவுட் பண்ண முடியாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்பிக்கை இல்லாதவர்கள். அஸ்ரத்த தானா. ஸ்ரத்தா அப்படின்னா நம்பிக்கை. அஸ்ரத்த தானா அப்படின்னா நம்பிக்கை அற்றவர்கள். அப்ப 2 குவாலிட்டி சொல்லிட்டாங்க. ஒண்ணு ஃபர்ஸ்ட் வெர்ஸ்ல சொன்னது என்ன அப்படின்னா, பொறாமை இல்லாதவர்கள் என்னை நெருங்க முடியும். அப்புறம் இப்ப நம்பிக்கை உள்ளவர்கள் என்னை நெருங்க முடியும். சரியா? நம்பிக்கையற்றவர்கள் என்னை அடைய முடியாது. பக்தி தொண்டு செய்தாலும் கூட பகவானை அடைய முடியாது. எனவே அவர்கள் இந்த பௌதீக உலகின் பிறப்பு, இறப்பு பாதைக்கு திரும்பி வருகின்றனர். ஒரு டைல்யூஷன் ஒரு ஒரு டைலமாவோடயே இத செஞ்சா நமக்கு நடக்குமா? நடக்காதா? அப்படின்னு நம்ம என்ன பண்றோம்? அந்த டிமாண்டோடயே நம்ம செய்யக்கூடிய செயல்கள் வந்து எப்பவுமே என்ன இருக்காது அப்படின்னா, தூய நம்பிக்கைங்கிறது இருக்காது. பகவானுக்கு செய்தோம்னாலும் கூட நம்பிக்கை இல்லாம செய்யக்கூடியவங்க சில பேர் இருப்பாங்க. மாயாவாதிகள். அவங்களோட பிரின்சிபல் எப்படி இருக்கும் அப்படின்னா, அடுத்தவங்க சொல்றதுக்காக அந்த செயல்பாடுகள பண்ணுவாங்க. ஆனா பூரண நம்பிக்கைய அது மேல வைக்க மாட்டாங்க. அப்ப எப்படி பலன்கிறது கிடைக்கும்? பகவான் அதுல திருப்தி அடைவாங்களா? அப்படின்னா நிச்சயமா திருப்தி அடைய மாட்டாங்க. ஓகேவா? நாரதர் வந்து ஒரு ஒரு நாரதர் என்ன பண்ணுவாங்க, எல்லா நேரமும் வந்து பகவானோட நாமத்த சொல்லிக்கிட்டே இருக்கிறவங்க. 24 மணி நேரம் 7 டேஸும் பண்ணக்கூடியவங்க அவங்க. ஆனா பூலோகத்துல இருக்கக்கூடிய ஒரு விவசாயி, ஏழை விவசாயானவன் காலையில ஒரு டைம் மட்டும், அப்புறம் ராத்திரி ஒரு டைம் மட்டும் தான் பகவான் நாமத்த சொல்லுவாங்க. நாரதருக்கு ஒரு சந்தேகம் வரும். நீங்க வந்து யார ரொம்ப உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னோன, என்னையா இல்லாட்டி அந்த அ ஏழை விவசாயிய. உடனே பகவான் சொல்லுவாங்க, கிருஷ்ண பரமாத்மா சொல்லுவாங்க, அந்த ஏழை விவசாயிய. அவங்க ஒரு நாளைக்கு 2 முறை தான் நாராயண நாமம் சொல்றாங்க. நான் பொழுது ஃபுல்லா நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். நீங்க வந்து என்ன சொல்ல மாட்டீங்களா? ஏன் அந்த மாதிரி அந்த ஏழை விவசாயியின் பேர்ல உங்களோட கருணைய நீங்க காட்டுறீங்க அப்படின்னு நாரதர் கேட்டோனே, அதுக்கு அவங்க சொல்லுவாங்க,
பௌதிக காரியங்கள் அத்தனையும் செஞ்சுக்கிட்டு இந்த பௌதிக கடமைகளை கம்ப்ளீட்டா நிறைவேற்றிக்கிட்டு அவங்களால என்ன செய்ய முடியுது, அந்த காலை ஒரு முறை இரவு ஒரு முறை முழு மனசோட நம்பிக்கையோட என்ன அவங்களால ரீச் அவுட் பண்ண முடியுது. அவங்க ஒரு தடவை நாராயணன் நாம சொன்னா கூட முழு நம்பிக்கையோடையும் பக்தியோடையும் சந்தோஷத்தோடையும் அவங்க சொல்றாங்க. அப்ப நான் எப்படி சொல்றேன் அப்படின்னா, உங்களுக்கு நான் ஒரு டெஸ்ட் வைக்கிறேன், அதுல இருந்தே கண்டுபிடிச்சிடலாம்னு சொல்லிட்டு ஒரு கிண்ணம், அந்த கிண்ணத்துல ஃபுல்லா ஃபில் ஆகுற அளவுக்கு எண்ணெயை ஃபில் பண்ணிட்டு இந்த கிண்ணத்தை நீங்க எடுத்துக்கிட்டு இந்த எண்ணெய் ஒரு சொட்டு கூட சிந்தாம இந்த உலகத்தை நீங்க சுத்தி வரணும். அதுதான் டாஸ்க். உடனே நாரதன் என்ன பண்றாரு, ஓகே நான் அந்த டாஸ்க்கை நான் வந்து அக்காம்ப்ளிஷ் பண்றேன்னு சொல்லிட்டு அந்த சின்னோண்டு பவுல் ஃபுல்லா அந்த எண்ணெயை ஃபில் பண்ணிக்கிட்டு அந்த ஆயில் ஸ்பில் ஆகாம அவர் அந்த உலகத்தை சுத்தி வர்றாரு. நாரதராச்சே, அவருக்கு சர்வ வல்லமை உண்டாச்சே, ரொம்ப சீக்கிரம் அவர் சுத்திட்டு வந்துடுறாரு, வந்து பகவான்கிட்ட கொடுக்குறாரு. அவர் என்ன நினைச்சுக்கிறாரு, இந்த எண்ணெயை ஸ்பில் பண்ணாம கொண்டு வர்றதுதான் டாஸ்க்னு அவரு நினைச்சுக்கிறாரு. இங்க வந்தோன்னு இந்த பாத்தீங்களா, நான் வந்து எண்ணெய் துளி கூட கையில படவே இல்லை, அந்த பவுல்லே தான் இருக்குது. நான் வந்து என்னோட நீங்க வச்ச அந்த டெஸ்ட்ல நான் பாஸ் பண்ணிட்டேன்ல அப்படின்னோட அதுக்கு பகவான் என்ன சொல்றாங்க, இல்லை நான் வச்ச டெஸ்டே வேற. இந்த மாதிரி நீ கையில இந்த விஷயத்த நீ எடுத்துட்டு போகும்போது நீ எத்தனை முறை என்ன நினைச்ச அப்படின்னோட, அது எப்படி எனக்கு கையில நீங்க எண்ணெயை கொடுத்துட்டீங்க, எண்ணெய் சிந்தக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க, 3 லோகங்களையும் சுத்தி வரணும்னு சொல்லிட்டீங்க, இவ்வளவு விஷயங்கள் இருக்கும்போது என்னால எப்படி உங்களை பத்தி நினைக்க முடியும்? இதேதான் மெட்டீரியல் வேர்ல்டுல இந்த பௌதிக வாழ்க்கையில ஒரு மனுஷன் சிக்குண்டு இருக்கிறான். ஓகேவா, நம்ம இப்ப ஒரு வீடியோ பார்த்தோம்ல, இந்த கிளாஸ்க்கு முன்னாடி ஒரு வீடியோ பார்த்தோம்ல, சரியா? அவன் என்ன அறியாம தன்னறியாம பகவான் வந்து நம்மளை அனுப்பிடுறாங்க. இங்க வந்து இவ்வளவு இந்த கட்டுண்ட வாழ்க்கையில சிறப்பட்டுட்டு இவங்க என்ன செய்யறாங்க, இந்த பர்த்துக்கு அப்புறம் டெத்துக்குள்ள அவங்க எத்தனை விஷயங்களை கிராஸ் பண்ணி ஆகுது. அவ்வளவு விஷயங்களை கிராஸ் பண்ணும்போது தனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளையும் செய்யணும் அப்படிங்கிற அதை நம்ம வயலேட் பண்ணவும் முடியாது, செய்தே ஆகணும். அந்த கட்டாயத்துக்கு இடையிலையும் அந்த வயோதிகனால அந்த ஏழை விவசாயினால என்ன 2 முறை மனசார நினைக்க முடியுது அப்படின்னா உங்களுக்கு நான் விதிச்ச அந்த ஒரு கடமையில கூட நீங்க என்ன மறந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி நாரதருக்கு வந்து அந்த தூய பக்தி பண்றது கேவல பக்தி பண்றது எப்படிங்கிறத பகவான் அந்த எடுத்துரைச்சதா ஒரு கதை உண்டு நாரத புராணத்துல. ஓகேவா? சோ என்ன வேணும் அப்படின்னா பகவானை நம்ம வழிபடணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் விஷயம் நம்மளுக்கு அவங்க மேல நம்பிக்கைங்கிறது இருக்கணும். ஒரு துளியளவேனும் நம்பிக்கை இருந்துட்டு நம்ம ஒரு காரியத்தை செஞ்சோம் அப்படின்னா பகவானோட அந்த காரணமற்ற கருணை நம்ம மேல நிச்சயமா கிடைக்கும். ஓகேவா? அப்படி இருக்கிறவங்க இது பிறப்பு இழப்பு அப்படிங்கிற இந்த விஷயத்துக்கே வரமாட்டாங்க. நம்பிக்கை இல்லாம சில காரியங்களை செய்யறோம் அப்படின்னா அவர்கள் இந்த பௌதிக உலகின் பிறப்பு இறப்பு பாதைக்கே திரும்பி வருகின்றனர். இதுதான் பகவான் இந்த 9.3ல சொன்னது. நவவித பக்தி நம்ம பலமுறை இந்த ஸ்லோகத்தை நம்ம சொல்லியிருக்கிறோம். ஸ்ரீமத் பாகவதத்துல 7th கேட்டோ அதுல சொல்ல 7th கேண்டோல 5th சாப்டர்ல 23, 24 இந்த ஸ்லோகால பிரகலாதன் சொன்ன ஸ்லோகா இது. ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்மரணம் பாத சேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாசியம் சக்கியம் ஆத்ம நிவேதனம். ஓகேவா? ஸ்ரவணம் அப்படின்னா இது இந்த 9 விதமான பக்தி தொண்டுகள் செஞ்சு நம்ம பகவானை ரீச் அவுட் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா ஸ்ரவணம், கேட்கறது. நம்ம எல்லாரும் இப்ப கிளாஸ் கவனிக்கிறோமோ, இது கேட்டல் அப்படிங்கிறதே முதல் டிவோஷனல் சர்வீஸ். பக்தி தொண்டு பண்ணணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா முதல் விஷயம் நம்ம கேட்கணும். பகவானை பத்தின அவங்களோட நாமங்களை கேட்கணும், அவங்களோட கதைகளை கேட்கணும், இது அப்புறம் அவங்களுடைய செயல்பாடுகள்லாம் எப்படி இருந்தது அதை கேட்கணும், அவங்களோட ஆற்றல்களை கேட்கணும், அவங்களுக்கு எத்தனை விதமான பொட்டன்சிஸ் இருக்குன்னு சொல்லியிருக்கணும். ஓகே, அது எல்லாத்தையும் கேட்கணும். கீர்த்தனம் அப்படின்னா பாடுதல், பகவானின் புனித பெயர்கள், வடிவங்கள், குணங்கள், திவ்யமான விளையாட்டுகள், அவங்களோட லீலைகள் இருக்கு பாத்தீங்கன்னா அது எல்லாத்தையும் பத்தி பாடுறது. ஸ்மரணம் அப்படின்னா திரும்ப திரும்ப நினைக்கணும், கேட்டது பாடுனது எல்லாத்தையும் நம்ம மனசுல வச்சிருந்து திரும்ப திரும்ப அதை நினைச்சு பார்க்கணும். ஓகேவா? பாத சேவனம் அப்படின்னா பணிவிடை செய்யணும். மகாலட்சுமி அவங்க பகவானுக்கு பணிவிடை செய்வாங்கல்ல, அந்த மாதிரி. அர்ச்சனம் அப்படின்னா அர்ச்சித்தல். வந்தனம் வணங்குதல், துருவ மகாராஜா வணங்கினாங்க அவங்க. இந்த ஸ்டோரிஸ் எல்லாம் உங்களுக்கு மற்ற சாப்டர்ஸ்ல வந்து ரெஃபரன்ஸ் கொடுக்கும்போது ஸ்டோரிஸ் வரும், அப்ப சொல்லிடுறேன். அப்புறம் தாஷ்யம் வந்து ஆஞ்சநேயர், அவங்க வந்து அடிமை போல பணியாற்றினாங்க. யாருக்கு அப்படின்னா அவங்க ராம பக்தன் இல்லையும் ஸ்ரீராம பிரானுக்கு அவங்க வந்து அடிமை போல பணியாற்றினாங்க. சக்கியம் அப்படின்னா நண்பனாக கருதுதல். அர்ஜுனன் வந்து சக்கிய ரசத்துல இருந்தாங்க. ஃபைனலா என்ன அப்படின்னா ஆத்ம நிவேதனம், இருதயபூர்வமாக தன்னையே அர்ப்பணித்தல். ஓகேவா? தன்னுடைய உடல் பொருள் ஆவி எல்லாத்தையும் பகவானுக்கு அர்ப்பணிக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுதான் ஆத்ம நிவேதனம். இந்த 9 செயல்களால் பகவானுக்கு தூய பக்தி தொண்டு புரியும் பக்தனை பூரணமான ஞானம் உடையவனாக உணர வேண்டும். அவனுக்கு இருக்கிறது தான் என்ன அப்படின்னா பூரணமான ஞானம். 9.4 மாதாஜி. எஸ் மாதாஜி. மயா ததம் இதம் சர்வம் ஜகத் அவ்யக்தமூர்த்தினா மத்ஸ்தானி சர்வபூதானி நச்சாஹம் தேஷ்வஸ்திதஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஜடப்புலன்கள் நம்ம பகவானை அறிய முடியாது, அதுதான் இப்ப சொல்ல வராங்க. நம்மள்ட்ட இருக்கக்கூடியது எல்லாம் என்ன அப்படின்னா டிஃபெக்டிவ் சென்சஸ். இது மூலமா நம்மளால பகவானை நம்மளால அடைய முடியாது.
அப்ப பகவானை எப்படி அடைய முடியும்? இந்த புலன்களை வச்சுக்கிட்டே அப்படின்னா பக்தி தொண்டு நம்மளுடைய செயல்பாடுகள் மூலமா அவங்களை அடைய முடியும். நான் எனது இந்த அறிவிற்கு அப்பாற்பட்ட விஸ்வரூபத்தின் மூலம் அகிலம் முழுவதும் பரவியுள்ளேன். விஸ்வரூபம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா பகவானுடைய பிரபஞ்ச வடிவங்கள் தான். ஓகேவா? அவங்க நம்ம நேத்தி கிளாஸ்ல பார்த்தோம். அவங்க வந்து எப்படி எல்லாம் தன்னோட எக்ஸ்பான்ஷன்ஸ் அவங்களோட மேனிஃபெஸ்டேஷன்ஸ் எப்படி எல்லாம் கொடுத்துட்டு வராங்க அப்படின்னு நேத்தி கோலகா சாட் பார்க்கும்போது கூட நம்ம சொன்னோம். எல்லா ஜீவன்களும் மற்றும் படைப்புகளும் எண்ணில் இருக்கின்றன. எல்லாமே அவங்கதான் கொடுத்தாங்க. ஓகேவா? இந்த பிரபஞ்சங்கள் எல்லாமே அவங்கள்ட்ட தான் உற்பத்தி ஆச்சு. பிரபஞ்சங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அத்தனை உயிர்வாழிகளும் அவங்கதான் உற்பத்தி பண்ணாங்க. எல்லா உயிர்வாழிகளுக்குள்ளேயும் அவங்களே உள்நுழைஞ்சு இருக்கிறாங்க. அதே சமயத்தில் அவைகளிலிருந்து வேறுபட்டு என் மாயையால் மறைக்கப்பட்டு இருக்கிறேன். இந்த ஃபுல் காஸ்மிக் மேனிஃபெஸ்டேஷன் இருக்கு பாத்தீங்களா? இந்த முழு பிரபஞ்ச தோற்றம்ங்கிறது என்ன அப்படின்னா பகவானோட உயர்ந்த ஆன்மீக சக்தி, அப்புறம் தாழ்ந்த ஜட சக்தி ரெண்டும் சேர்ந்ததுதான். பகவானோட உயர்ந்த அந்த ஆன்மீக சக்திங்கிறது என்ன அப்படின்னா அவங்கள்ட்ட இருந்து பிரிஞ்சு வந்ததுக்கு ஆத்மாக்களாகி நம்ம எல்லாரும். தாழ்ந்த ஜடசக்தி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா இந்த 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 உடல். ஓகேவா? இந்த உடல் மட்டும் இல்லை, இருக்கக்கூடிய 84 லட்சம் ஸ்பீஷிஸ் அத்தனை பேரும், சரியா? அவ்வளவு பேரும். அப்புறம் இங்க இருக்கக்கூடிய வேற என்னென்ன விஷயங்கள், அசைவன அசையாதன நடப்பன நடக்காதவை எல்லா மாதிரியான விஷயங்களையும் யார் படைச்சிருக்கிறான் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் தான். ஆனா அது எல்லாத்தையும் படைச்சாலும் கூட அவைகள் இருந்து வேறுபட்டு பகவான் இருக்கிறாங்க. எப்படி நம்மளால அவங்கள பார்க்க முடியல அப்படின்னா அவங்க மாயையால் அவங்க மறைக்கப்பட்டு இருக்கிறாங்க. அந்த மாயை அப்படிங்கிற திரையை எதை நம்மளால எதை வச்சு அன்கவர் பண்ண முடியும் அப்படின்னா நம்மளோட கேவல பக்தி மூலமா, நம்மளுடைய தூய பக்தி தொண்டு செலுத்துறது மூலமா பகவானோட நடுவுல மறைச்சிருக்கக்கூடிய அந்த மாயையை நம்மளால அன்கவர் பண்ணிட்டு பகவானை அடைய முடியும். எல்லாத்துலயும் அவங்கதான் உரையிறாங்க. 9.56 ரெண்டும் படிச்சிருங்க. न च मस्तानि भूतानि पश्य मे योगम् ऐश्वरम् भूतपृन्न च भूतस्थः ममात्मा भूतभावनः यदाकाशस्थितो नित्यं वायुः सर्वत्र को महान् तदा सर्वाणि भूतानि मत्स्थानि इत्युपधारय. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. இருப்பினும் படைக்கப்பட்டவை எல்லாம் என்னில் நிலை பெற்றிருக்கவில்லை. எனது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பார். நானே எல்லா உயிரினங்களையும் காப்பவன் என்ற போதிலும், எங்கும் நிறைந்துள்ளவன் என்ற போதிலும், நான் இந்த பிரபஞ்ச தோற்றத்தின் ஒரு பகுதி அல்ல. ஏனெனில் நானே படைப்பின் மூல காரணம். பகவான் தான் படைச்சாங்க. ஓகேவா? பகவான் என்ன பண்ணாங்க? அந்த மகத்தத்துவம் முதல் ஜடமா ஜடசக்தியா எது பிரிஞ்சு வந்தது அப்படின்னா மகத்தத்துவம். மகத்தத்துவத்துல இருந்து அங்கதான் என்ன பண்ணாங்க அப்படின்னா காரணா கடல்ல கருணோதேக்ஷ விஷ்ணுவா அவங்க படுத்துண்டு அவங்க விடக்கூடிய மூச்சு காற்றுல இருந்து எண்ணற்ற பிரபஞ்சங்களை அவங்க படைச்சாங்க. ஒரு பிரபஞ்சத்துக்குள்ளேயும் அவங்க என்னவா தன்னோட மேனிஃபெஸ்டேஷனை கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா கர்ப்போதக்ஷாயி விஷ்ணுவா அவங்க தன்னை உள்நுழைச்சாங்க. எல்லா பிரபஞ்சங்களுக்குள்ளேயும் அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா நம்ம இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சத்துல மொத்தம் 14 கிரகங்கள் இருக்குது. ஓகேவா? லோகங்கள் இருக்குது. இந்த 16 லோகங்களையும் அவங்கதான் என்ன பண்றாங்க அந்த பிரபஞ்சத்தோட அடியில இருந்து தாங்கிட்டு இருக்கிறாங்க. ஓகேவா? இங்க இருக்கக்கூடிய அத்தனை உயிர்வாழிகளையும் யார் படைச்சா அப்படின்னா எல்லா தேவர்களையும் யார் படைச்சா, நட்சத்திரங்கள் கிரகங்கள் எல்லாத்தையும் யார் படைச்சா அப்படின்னா பகவான் தான். அவங்களோட சக்தியானது எல்லா இடத்துலயும் வியாபிச்சிருக்குது. அவங்களுடைய ஆற்றல்ங்கிறது எல்லா இடத்துலயும் நிறைந்திருக்கிறது. அததான் சொல்றாங்க எல்லா உயிரினங்களையும் காப்பவன் என்ற போதிலும். அவங்க படைச்சாங்கன்னா படைச்சதோட இல்லாம அவங்க என்ன செய்யறாங்க, அதை மெயின்டைன் பண்றாங்க. அப்புறம் அதை எல்லாத்தையும் மேனேஜ் பண்றதோட ஃபைனலா அதை அனிகிலேட்டும் பண்றாங்க. ஓகேவா? எல்லா உயிரினங்களையும் நான் காப்பவன் என்ற போதிலும், எங்கும் நிறைந்துள்ளவன் என்ற போதிலும், நான் இந்த பிரபஞ்ச தோற்றத்தின் ஒரு பகுதி அல்ல. ஏனெனில் நானே படைப்பின் மூல காரணம். அவங்கதான் படைப்பின் மூல காரணம் அப்படின்னு பகவான் இந்த இடத்துல சொல்றாங்க. எங்கும் வீசிக்கொண்டுள்ள பலத்த காற்று எவ்வாறு எப்போதும் ஆகாயத்தில் உள்ளது. ஆகாயம் பூரா என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா காற்று. பட் காற்று நம்மளால கண்ணால பார்க்க முடியுதா? இல்லை. அதே மாதிரி பகவான் எல்லா இடத்துலயும் தன்னோட எக்ஸ்பான்ஷன்ஸ் விரிவங்கங்களை கொடுத்திருக்கிறாங்க. பட் பகவான நம்மளால என்ன பண்ண முடியாது? இந்த டிஃபெக்டிவ் சென்சஸ் மூலமா, இந்த ஜட புலன்கள் மூலமா பகவான நம்மளால அறிய முடியாது. படைக்கப்பட்டவை அனைத்தும் எண்ணில் அமைந்துள்ளதை அறிவாயாக. இந்த காற்றானது ஆகாயத்துக்குள்ளேதான் வீசிக்கிட்டு இருக்கு. இந்த காற்று ஆகாயத்தை தாண்டி வெளியில போறது இல்ல. அதே மாதிரி பகவான் படைச்ச அந்த உயிர்வாழிகள் எல்லாரும் அவங்களுடைய கைப்பிடிக்குள்ளேயேதான் இருக்கிறோம். ஓகேவா? நம்ம எல்லாரும் செதறி தனித்தனியா கிடக்குற மாதிரி தெரிகிறோமோ தவிர எல்லாருமே எங்க இருக்கோம் அப்படின்னா we have a connection with பகவான். அவங்களோட கைப்பிடிக்குள்ளதான் நம்ம எல்லாரும் இருந்துகிட்டு இருக்கிறோம். ஆனா நம்மளால அதை என்ன பண்ண முடியல, உணர முடியல. ஏன்னா நம்மள்ட்ட இருக்கிற டிஃபெக்டிவ் சென்ஸ், நம்மளோட ஜட புலன்கள் அந்த மாதிரி ஆற்றலை பெறல அப்படிங்கிறதுனால. அந்த ஆற்றல் எப்ப கிடைக்கும்? நம்ம வளர்த்துக்கிட்டா, இந்த ஆன்மாவுக்கு நம்ம கரெக்டான ஃபுட் கொடுத்தோம்னா. ஆன்மாவுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய உணவுங்கிறது என்ன அப்படின்னா
செகண்ட் சாப்டர்ல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். என்ன உணவு கொடுக்கணும்? நாம ஜபம். அப்படி கொடுக்கும்போது என்ன பண்ணிக்கிறோம்? நம்மளுக்கும் பகவானுக்குமான ஒரு கனெக்ஷன் நம்ம ஏற்படுத்திக்கிறோம். அப்ப பக்தி தொண்டு செய்யறோம்னு அர்த்தம். ஓகேவா? ஸ்ரவணம், ஸ்மரணம் இதெல்லாம் பண்றோம்னு அர்த்தம். அது பண்றது மூலமா நம்ம என்ன செய்யறோம்? கேவல பக்தி, இந்த தூய பக்தி தொண்டு அப்படிங்கிற இந்த பாதையில நம்ம ப்ராக்ரஸ் ஆகி போயிட்டே இருக்கும். அப்ப ஒரு காலத்துல நமக்கு என்ன தெரியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவான் இஸ் ஆல் பெர்வேடிங், எல்லா இடத்துலயும் அவங்கதான் விரிவடைஞ்சிருக்கிறாங்கிற விஷயம் நமக்கு புரிய வரும். அதாவது சன்லைட் இருக்கு பாத்தீங்களா, சூரிய கடவுள் அங்க எங்கயோ இருக்கிறாங்க, ஆகாயத்துல ஒரு இடத்துல இருக்கிறாங்க சூரியன். ஆனா சன் லைட் ஆனது என்ன பண்ணுது? எல்லா இடத்துலயும் ஸ்ப்ரெட் பண்ணிருக்கு. அதோட கதிர்கள்ங்கிறது எல்லா இடத்துலயும் ஸ்ப்ரெட் ஆயிருக்குது. தண்ணியில பார்த்தா தண்ணியில தெரியுது, நம்ம நிக்கிறோம் நம்மளோட ஷேடோ கீழே விழுது, அந்த ஷேடோல பார்த்தா நிச்சயமா நமக்கு சூரியன் இருக்கிறதுனாலதான் நம்மளோட ஷேடோ கீழே விழுதுங்கிற ஒரு அந்த நாலேஜ்ங்கிறது நமக்கு இருக்குது. அதே மாதிரி பகவான் என்ன செய்யறாங்க அப்படின்னா, அவங்களுடைய சக்திங்கிறது என்ன, அவங்களுடைய ஆற்றல்ங்கிறது எல்லா இடத்துலயும் பெர்வேட் ஆயிருக்குது, எல்லா இடத்துலயும் ஸ்ப்ரெட் ஆயிருந்தால கூட நம்மளால என்ன பண்ண முடியாது, இந்த ஊனக்கண்ணை வச்சு நம்மளோட சன் ரேஸ் வருதுங்கிறது தெரிஞ்சுக்கிற மாதிரி இதால நம்மளால என்ன செய்ய முடியாது, பகவான் எல்லா இடத்துலயும் தன்னை ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டு இருக்காங்கிற விஷயத்தை அறிய முடியாது. பகவான் எப்படி அப்படின்னா, ஒரு ஒரு ராஜா, ஒரு அனாலஜி சொன்னா உங்களுக்கு புரியும். ஒரு கண்ட்ரிக்கு ஒரு கிங் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அந்த கிங் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களே நேரடியா போய் எல்லா இடத்துலயும் இருக்கிற எல்லா விஷயங்களையும் அவங்களால என்ன பண்ண முடியாது, ரெகுலேட் பண்ணிட்டு இருக்க முடியாது. அவங்க நிறைய இதெல்லாம் போட்டிருப்பாங்க, ரூல்ஸ் போட்டிருப்பாங்க, நிறைய சட்ட திட்டங்கள் எல்லாம் ஏற்றிருப்பாங்க. மக்கள் எல்லாரும் இப்படிதான் வாழணும் அப்படின்னு நிறைய சட்ட திட்டங்கள் எல்லாம் ஏற்றி வச்சிருப்பாங்க. இதை எல்லாத்தையும் யாரு பண்ணணும், ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பவர்ஸ் கொடுத்து சில பேரை நியமிச்சிருப்பாங்க. பினான்ஸ் மினிஸ்ட்ரின்னு போட்டு ஒருத்தவங்களை கொடுத்திருப்பாங்க. அப்புறம் டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரின்னு போட்டு ஒரு டிஃபென்ஸ் மினிஸ்டர் அப்பாயிண்ட் பண்ணிருப்பாங்க. நிறைய அப்பாயிண்ட் பண்ணிருப்பாங்க நிறைய பேரு. இதுக்கும் குடிமக்களுக்கும் பகவானுக்கும் என்ன இருக்கு, சாரி கிங்குக்கும் என்ன இருக்காது அப்படின்னா சம்பந்தம் இருக்காது. நம்ம குடிமக்களுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா எங்க ரீச் அவுட் பண்ணணும் அப்படின்னா, அந்த மினிஸ்ட்ரியில இருக்கக்கூடிய அந்த மினிஸ்டரை பார்த்து நமக்கு தேவையானகளை நம்ம சொன்னோம் அப்படின்னா, நம்மளோட கம்ப்ளைண்ட்டை வாங்கிட்டு அவங்க என்ன செய்வாங்க, நமக்கு அதை சரி பண்ணி தருவாங்க. ஃபைனலா இது எல்லாத்தோட ஒரு அவுட்புட் மட்டும்தான் எங்க போகும் அப்படின்னா கிங்குக்கு போகும். ஆனா இங்க நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் யார் மூலமா முடிஞ்சிருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நடுவில் இருக்கக்கூடிய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பவர்ஸ் மூலமாவே. சோ நிறைய டிபார்ட்மெண்ட் யாரு உருவாக்கி வச்சிருக்கிறா, பகவானும். யாரு மூலமா? தேவர்கள் மூலமா. ஆனா எல்லாமே என்ன ஆகுது அப்படின்னா பகவானோட கண்ட்ரோலுக்கு கீழே தான் வருது. சரியா? அதே மாதிரிதான் எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் ஒரு ராஜா இல்லாத மாதிரி எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் யாரு இல்லை அப்படின்னா பகவான் இல்ல. ஆனா அவங்களோட அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸா யாரை வச்சிருக்காங்க அப்படின்னா தேவர்களை வச்சிருக்காங்க. சோ நம்ம அதனால என்ன செஞ்சிடறோம், இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பவர்ல இருக்கக்கூடிய இந்த தேவர்களை வணங்கினோம்னா நமக்கு இவங்க மூலமா தான் அந்த பலன் கிடைக்குதுன்னு நம்ம நினைச்சுக்கிறோம். சரியா? ஆனா படைக்கப்பட்டது எல்லாத்துக்கும் காரணம் யாரு, மூல காரணம் யாரு, அவங்கதான் எல்லாத்தையும் காப்பாத்திக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்கதான் எல்லாத்தையும் மெயின்டைன் பண்றாங்கிற விஷயம் நமக்கு தெரியாததுனால நம்ம இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பவர்ல இருக்கிற தேவர்களுக்கு தான் சர்வ வல்லமை இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். பட் அந்த சர்வ வல்லமை அவங்களுக்கு இருக்கிறத கொடுத்ததே யாரு அப்படின்னா, ஹூ இஸ் எனர்ஜெட்டிக், பகவான் தான் எனர்ஜெட்டிக், அவங்க தான் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அச்சிந்திய பேத அபேத தத்துவம்னு ஒண்ணு உண்டு. இது யாருக்கு சொன்னது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு அவங்க சொன்னாங்க இதை. அச்சிந்திய அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்மளால நினைச்சு பார்க்க முடியாது. சிந்திய அப்படின்னா நம்மளால நினைச்சு பார்க்க முடியும். அச்சிந்திய அப்படின்னா அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட் வேர்டு இது. நம்மளால மனசுல கற்பனை பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு அப்படின்னு அர்த்தம். பேத அபேத அப்படின்னா சிமிலாரிட்டி, அப்புறம் அதுக்கு டிஃபரன்ஸ். ஓகேவா? பேதம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அது ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம், அபேத அப்படின்னா ரெண்டுத்துக்கும் என்ன காமனான விஷயம் இருக்கு. ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் இடையே ஒரே சமயத்தில் உள்ள ஒருமை வேறுபாடு பற்றிய இந்த கோட்பாடு ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவால் முன்மொழியப்படுகிறது. என்ன ஒரே சமயத்தில் உள்ள ஒருமை வேறுபாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம பலமுறை ஒரு அனாலஜி பார்த்துட்டு இருக்கிறோம். என்ன பார்த்திருக்கிறோம், இந்த ஒரு பெரிய ஓஷன் இருக்குது, அந்த ஓஷனோட தண்ணி எடுத்து குடிச்சு பாத்தீங்க அப்படின்னா அவ்வளவு உப்பு இருக்கும். ஒரே ஒரு டிராப் ஆஃப் வாட்டர் உப்பு தண்ணி இருக்குது, அதை எடுத்து குடிச்சு பாத்தீங்கன்னா அதுலயும் உப்பு இருக்கும். பெரிய ஓஷன்ங்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான். அந்த சிங்கிள் டிராப் ஆஃப் வாட்டர் யாரு அப்படின்னா ஜீவாத்மா. ஓகேவா? அப்ப ஜீவாத்மா பரமாத்மா ரெண்டும் எப்படி இருக்கு, ஒரே மாதிரி குவாலிட்டியை கொண்டிருக்கு, பட் குவான்டிட்டி மட்டும் வேற. இதை சொல்லி இருக்கிறோம். ஓகேவா? ஒரு தங்க சுரங்கம் இருக்குது, ஒரு தங்க துகள் இருக்குது. இது தங்க சுரங்கங்கிறது பகவான், துகள்ங்கிறது நம்ம. ஓகேவா? இதுதான் ஒருமை அப்புறம் வேறுபாடு. ரெண்டும் என்ன அப்படின்னா ஒரே மாதிரி குவாலிட்டிஸை கொண்டு இருக்கும், பட் ரொம்ப கம்மியான அளவுல. அதனாலதான் அவங்கள விபு ஆத்மான்னு சொல்றது, ஜீவாத்மாவை அணு ஆத்மான்னு சொல்றது. அணுவுக்குள்ள கூட நுழையக்கூடிய அளவுக்கு தன்னை சின்னதுலயும் சின்னதா ஆக்கிக்கிறாங்க. உலகமூரா இந்த பிரபஞ்ச வடிவத்தை எடுக்கக்கூடிய அளவுக்கு தன்னை பெருசுலயும் பெருசாவும் ஆக்கிக்கிறாங்க பகவான். ஓகேவா? அவங்களோட மேனிஃபெஸ்டேஷன் இருந்து அவ்வளோ பெரிய பிரபஞ்ச வடிவுக்கும் உங்களால எடுக்க முடியுது. அணுவை விட சின்னதான ஒரு அளவெடுத்து ஜீவாத்மாக்குள்ளேயும் உங்களால வர முடியுது. இந்த ஞானம். ஓகேவா? 9.89 இருந்து சொல்லிடுங்க. எஸ் மாதாஜி.
प्रकृतिं स्वामवष्टप्य विसृजामि पुनः पुनः भूतग्रामम् इमं कृष्णम् अवशं प्रकृतेर्वशात् न च मां तानि कर्माणि निबध्नन्ति धनञ्जय उदासीनवदासीनम् असक्तं तेषु कर्मसु. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் எனக்கு கீழ்ப்பட்டது. எனது விருப்பப்படி அது மீண்டும் மீண்டும் தானாக படைக்கப்பட்டு இறுதியில் எனது விருப்பப்படி அழிக்கப்படுகின்றது. இந்த கிளாஸ் ஸ்டார்டிங்ல சொன்னோம், பகவான்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்த நம்ம எல்லாரும் பகவான்கிட்ட எப்படி மறுபடியும் போய் ஒண்ணு சேர்றோம், ஒரு பிரம்மாவோட இரவு போதும் அதே மாதிரி என்ன ஆகுது, பிரபஞ்சங்களும் அழிக்கப்படுது. மறுபடியும் இன்னொரு பிரம்மாவோட பகல் வரும்போது எகைன் பிரபஞ்ச தோற்றம் நிலையெல்லாம் வெளியில வருது. இதெல்லாம் யாருடைய விருப்பப்படி நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானுடைய விருப்பப்படி. பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் புனக புனக அப்படின்னா வெளியில படைக்கப்படுது, இறுதியில அழிக்கப்படுது. தனஞ்சயனே, இச்செயல்கள் எதுவும் என்னை பந்தப்படுத்த முடியாது. இந்த செயல்கள் எதுவுமே என்ன பண்ணாது, பகவானை கண்ட்ரோல் பண்ணாது. இதுக்கு இந்த சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு இருக்கிறவங்க யாரு அப்படின்னா நம்ம மாதிரி இருக்கக்கூடிய அனைத்து உயிர்வாழிகளும் தான். நடுநிலையில் அமைந்துள்ள நான் இந்த பௌதிக செயல்களிலிருந்து எப்போதும் விலகியே உள்ளேன். ஓகேவா. இந்த பிரபஞ்ச தோற்றம் அழிவுறும் போதெல்லாம் நம்மளும் என்ன செஞ்சிடும், பகவானுக்குள்ளேயே போய் ஐக்கியமாயிரும். இது எல்லாம் எங்க நடக்குது, பௌதிக வழியில தான் நடக்குது, ஆன்மீக வழியில இல்ல. அது நித்தியமானது. ஓகேவா. எது அனித்தியம் அப்படின்னு சொல்லிட்டோம் அப்படின்னா இந்த மெட்டீரியல் வேர்ல்டு பூராதான் அனித்தியம். இந்த ஆன்மீக வழி எப்பவுமே இருக்கக்கூடியது. அங்க இருக்கக்கூடிய உயிர்வாழிகள்ங்கிறவங்க அவங்க பகவானோட நித்தியமா அவங்க சந்தோஷமா இருந்துகிட்டே இருக்கிறாங்க. பௌதிக செயல்களில் இருந்து பகவான் விலகியே இருக்கிறாங்க அப்படின்னா என்ன அர்த்தம், அவங்க ஆன்மீக வழியில ஸ்பிரிச்சுவலா அவங்க இருந்துட்டு இருக்கிறாங்க. நம்ம எல்லாரும் தான் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜடசக்திகள். ஓகேவா. நம்ம இங்கேன்னு அங்க போய்க்கணும். இந்த மாதிரி ஒரு டைமும் பகவானுக்குள்ள ஐக்கியமாயிட்டு வெளியில வர்றது இந்த மாதிரியான வேண்டாம் அப்படின்னு நினைச்சோம்னா நம்ம என்ன செய்யணும், கேவல பக்தி பண்ணி பக்தி தொண்டு பண்றது மூலமா நம்ம என்ன செஞ்சிடலாம், ஃபைனலா ஒரு டயத்திலே நம்மளால என்ன செஞ்சிடும், ஆன்மீக உடலை எடுத்து பகவானோட அந்த லோகத்துக்கு ரீச் அவுட் பண்ணிக்க முடியும். அப்ப நம்மளும் என்ன பண்ண மாட்டோம், கண்டிஷன்டு சோலா இங்க இருக்க மாட்டோம். பகவான் மாதிரியே நம்மளும் பகவானோட ரூபத்தை எடுத்து அவங்களுடைய நம்மள அந்த இடத்துல பகவானோட ஸ்பிரிச்சுவல்ல நித்திய சந்தோஷத்தோட நம்மளால இருக்க முடியும், பந்தப்படாத ஆத்மாவா. ஓகேவா. அது வரைக்கும் நம்ம எல்லாருமே யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கட்டுண்ட ஆத்மாக்கள் தான். பௌதிக செயல்களை செஞ்சுட்டு இருக்க வரைக்குமே நம்ம எல்லாருமே என்ன சொல்றோம் அப்படின்னா கண்டிஷன்டு சோல்ஸ். உங்களோட தாழ்ந்த ஜட சக்தியிலேருந்து தோன்றனோதான் இந்த ஜட இயற்கை. இந்த ஜட இயற்கையை சார்ந்து நம்மளோட வாழ்க்கையை நம்ம அமைச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஆன்மா என்ன செய்யுது, ஜட செயல்களை செய்ய ஆரம்பிச்சிருது. ஆன்மீக செயல்களை செய்யறதை நம்ம நிப்பாட்டிடுறோம். அதுக்கு பதிலா ஜஸ்ட் ஆப்போசிட்டா நம்ம பண்ண ஆரம்பிச்சோம். இந்த ஜட செயல்கள் எல்லாமே நம்மள கட்டுள்ள வைக்குது. இந்த பர்த் டெத் சைக்கிள்குள்ளேயே மாட்டிட்டு இருக்கிறோம். அப்ப அந்த ஜீவாத்மா அம்மாவோட ஓம்ல இருக்கிற வரைக்கும் என்ன பண்ணுது அப்படின்னா மறுபடியும் இந்த பிறப்புங்கிறது இருக்கக்கூடாது அப்படின்னு புலம்புது, அழுவுது. ஓகேவா. அது அந்த அளவுக்கு அது என்ன பண்ணுது அப்படின்னா கஷ்டப்படுது. அம்மாவோட ஊம்புக்குள்ள அது அவ்வளவு கஷ்டங்கள் படுது. ஏன்னா அது இருக்கக்கூடியது ஒரு அருவருக்கத்தக்க ஒரு தண்ணி. ஓகேவா. அது ஃபுல்லா எப்படி இருக்கும் அப்படின்னா நிறைய பூச்சிகள் புழுக்களால இருக்கக்கூடிய அந்த வாட்டருக்குள்ளதான் அது 10 மாதங்கள் இருக்குது அம்மாவோட கருவுல. அந்த பூச்சிகள் எல்லாம் கடிக்குது. அது கடிக்கும் போது அதுக்கு அவ்வளவு பெயின் கிடைக்குது. அந்த பெயின் வரும்போது இது என்ன நினைக்குது, மறுபிறப்புன்னு இருக்கவே கூடாது. நான் என்ன பண்ணிடணும், இந்த பிறப்பை எடுத்த உடனே நான் கடவுளான ஒன்ன நான் அடைஞ்சிடணும், பகவான்கிட்ட பிரார்த்தனை வைக்குது. ஏன்னா அப்ப பகவான் அது கண்ணுக்கு தெரியுது அந்த ஜீவாத்மாவுக்கு. அப்ப பரமாத்மா கிட்ட அது சொல்லிக்குது, நான் இப்ப இந்த பிறப்பு எடுத்த உடனே நான் என்ன பண்ணிடுவேன், உனக்கான பக்தி செயல்பாடுகளை செஞ்சு நான் ஒன்னு அடைஞ்சிருவேன். இந்த பௌதிக உடல் எனக்கு வேண்டாம், நித்தியமான ஆன்மீக உடல் வேணும் அப்படின்னு அதை எடுத்துக்குது. பட் வெளியில வந்த உடனே சடம் அப்படிங்கிற அந்த வாயு தாக்குறதுனால என்ன ஆகுது அப்படின்னா நம்ம எல்லாருமே கட்டுண்ட ஆத்மாக்களா பகவானை பத்தி மறந்துட்டு நம்மளோட புலம்பல்கள் எல்லாத்தையும் மறந்துட்டு, குழந்தை வயிற்றுக்குள்ள இருக்கும்போது புலம்புனுச்சு, அந்த புலம்பலை எல்லாத்தையும் விட்டுட்டு இது ஏதோ சாஸ்வதமான ஒரு நித்தியமான ஒரு ஆனந்தமான உலகம் நினைச்சு நம்மளோட செயல்பாடுகளை மாத்தி அமைச்சுக்க ஆரம்பிச்சிடுறோம். ஓகேவா. 9.10 மெத்தட். எஸ் மாதாஜி. மயாத்யசேன பிரகிருதி சூயதே சச்சராச்சரம் ஹேதுநானேன கௌந்தேய ஜகத் விபரிவர்த்ததே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. குந்தியின் மகனே, எனது சக்திகளில் ஒன்றான இந்த ஜட இயற்கை எனது மேற்பார்வையில் செயல்பட்டு அசைகின்ற மற்றும் அசையாதவற்றை எல்லாம் உண்டாக்குகின்றது. அவங்களோட சக்தி தான். ஓகேவா. அவங்களுக்கு என்னென்ன சக்தி இருக்கு, பொட்டன்சிஸ் என்னென்ன சொல்லியிருக்கிறோம், இன்டர்னல் பொட்டன்சி, அதாவது அந்தரங்க சக்தி ஒண்ணு இருக்குது, அப்புறம் பகிரங்க சக்தி ஒண்ணு இருக்குது, அப்புறம் ததா சக்தி ஒண்ணு இருக்குது. ஓகேவா.
அந்தரங்க சக்தி அது மூலமா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் அவங்களோட ஆன்மீக வழியில நித்திய ஆனந்தத்தோட இருக்கிறாங்க. ஓகேவா? பகிரங்க சக்தி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஜட இயற்கை. சரியா? ததாசக்தி யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஜீவாத்மாக்கள் எல்லாரும். சரியா? இப்ப அவங்களோட சக்திகளில் ஒன்றான இந்த ஜட இயற்கை பகவானோட பிரிஞ்சு வந்த ஜட சக்தி தான் இந்த ஜட இயற்கை. இந்த பிரகிருதி இருக்குல்ல, நேச்சுரல், இந்த மெட்டீரியல் நேச்சர்ங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்த இந்த ஜட இயற்கை அவங்களோட பகிரங்க சக்தி இது. அது என்ன அப்படின்னா ரொம்ப லோயர் எனர்ஜி, இன்ஃபீரியர் எனர்ஜி இது. ஓகேவா? அதனாலதான் தாழ்ந்த ஜடசக்தின்னு சொல்லுவாங்க. எனது மேற்பார்வையில் செயல்பட்ட அவங்களோட கண்ட்ரோலுக்கு கீழே தான் இருக்குது. அசைகின்ற மற்றும் அசையாதவற்றை எல்லாம் உண்டாக்குகின்றது. இங்க இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் உண்டு பண்றது. மரம், செடி, கொடி, மலை, காடுகள், பாறைகள் எல்லாத்தையுமே யார் உற்பத்தி பண்றா அப்படின்னா இந்த ஜட இயற்கையில இருக்கக்கூடிய பகவானோட இந்த இன்ஃபீரியர் எனர்ஜி தான், தாழ்ந்த சக்தி தான் அது எல்லாத்தையும் உண்டு பண்ணுது. அதன் ஆணைப்படி இந்த தோற்றம் மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகின்றது. இந்த ஜட இயற்கை நித்தியமானதா அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த காலம் வரைக்கும் பகவான் பிரம்மாவோட ஒரு பகல் முடிகிற வரைக்கும் அது இருக்கும். அதுக்கப்புறம் அது மறுபடியும் அழிஞ்சிட்டு மறுபடியும் அது புதுசாக அது தோன்றுது. பகவான் கிட்ட இருந்து தான் அது தோன்றுது. 9.11 12 ரெண்டு வாசிருங்க. Yes, Mataji. Avajananti mamuda manushin tanum ashridam param pavam ajananto mama buddha maheshwaram mohasha moha karmano mohanyana visedasah rakshasi masurim chaiva prakutim mohinim shridah. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. இதுல அவஜானந்தி மாமூடா, மூடர்களை பத்தி பகவான் சொல்றாங்க. மனித உறவில் நான் தோன்றும் போது முட்டாள்கள் என்னை ஏளனம் செய்கின்றனர். எனது பரம இயற்கை, அதாவது இருப்பது அனைத்திற்கும் நானே உன்னத உரிமையாளன் என்பதை அவர்கள் அறியார்கள். முட்டாள்கள்னு யார சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா யாரு பகவானை ஏளனம் செய்யறாங்களோ அவங்கதான் ஹீஸ் எனர்ஜெட்டிக், ஹீஸ் அ சோல் ப்ரொப்ரைட்டர், அவங்கதான் இது எல்லாத்தையும் அந்த ஒரு அறிவு, அந்த ஞானம் இல்லாதவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா முட்டாள்கள் பகவான் அந்த இடத்துல அவங்களை என்ன சொல்றாங்க, ஏசுறாங்க, ஏளனம் செய்கின்றனர். அவங்க பகவானுடைய அந்த உன்னதமான அந்த ஒரு அவங்களுடைய ஆற்றலை புரிஞ்சுக்காதவங்க எல்லாருமே முட்டாள்கள். அதோட இல்லாம இவ்வாறு குழம்பியவர்கள் ராட்சசத்தனமான கருத்துக்களாலும் நாத்திக கருத்துக்களாலும் கவரப்படுகின்றனர். அந்த முட்டாள்களை வேற என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்களுடைய கருத்துக்கள் எப்படி இருக்குதான் ராட்சசத்தனமாவும் நாத்திக கருத்துக்களாவும் இருக்குது. பகவான் மேல நம்பிக்கை இல்லாத தனம். இதனாலதான் முன்னாடி சொல்லிட்டாங்க, நம்பிக்கை இல்லாதவர்கள் என்ன வணங்க மாட்டாங்க, அவங்களுக்கு இந்த பகவத்கீதை ஞானம்ங்கிறது கிடைக்காது. அப்புறம் அவங்களை என்ன செய்யக்கூடாது, பொறாமையின்றி பகவானை அணுகணும். அத்தகு மயங்கிய நிலையில் அவர்களது முக்திக்கான ஆவல்கள், பலநோக்கு செயல்கள், அறிவு பயிற்சிகள் ஆகிய அனைத்தும் தோல்வி அடைகின்றன. இந்த முட்டாள்கள் யாரு அப்படின்னா நம்ம 7th சாப்டர்ல பார்த்திருக்கோம், துஷ்கிருத்தினோஸ், தீயவர்கள் அப்படின்னு. அவங்க பகவான மேல அவங்களுக்கு நம்பிக்கை இருக்காது. சுக்ருதினோஸ் துஷ்கிருதினோஸ்னு 2 பார்த்திருக்கிறோம். துஷ்கிருதினோஸ்ல என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மூடர்களை சொல்லியிருப்பாங்க பகவான். மாயை அப்படிங்கிற அந்த அந்த அருவவாதத்தனமான கருத்துக்களுக்கு அடிமைப்பட்டவர்கள். அப்புறம் ஆசுரம்பாவன், அசுரத்தன்மை கொண்டவர்கள். ஓகேவா? இவங்க எல்லாம் யாரு அப்படின்னு நராதமாக்கள், மனிதரில் இழிந்தவர்கள். இந்த மாதிரி 4 விதமான மனிதர்களை தீயவர்கள்னு பகவான் சொல்லியிருப்பாங்க. அந்த தீவர்கள் 4 பேர் என்ன செய்வாங்க, பகவான் மேல நம்பிக்கைங்க இருக்காது, பகவான் மேல பொறாமை குணம் நிறைந்தவர்களா இருப்பாங்க. அவங்க மனம் குழம்பின காரணத்தினால அவங்க என்ன செய்வாங்க, பகவானோட ஆற்றல்கள் எல்லாம் பார்த்துட்டு நம்ம எல்லாரும் இதே மாதிரியான பொசிஷன்ல இருக்கிறவங்க தானே, நமக்கும் இதே மாதிரியான எனர்ஜிஸ் எல்லாம் இருக்குது, ஆற்றல்கள் எல்லாம் இருக்குது, அப்ப நம்மளும் பகவானும் ஒண்ணு அப்படிங்கிற அந்த கான்செப்ட்ல என்ன பண்ணுவாங்க, பகவானை வழிபட ஆரம்பிப்பாங்க. அப்புறம் வேற யாரும் உருவமே இல்லாத ஏதோ ஒண்ணு புதுசா ஒண்ணு எடுத்து வச்சுட்டு இதுதான் இறை வழிபாடு அப்படின்னு அவங்க புதுவிதமான ஒரு வழிபாடுகளை தயார் பண்ணிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் ராட்சசத்தனமான கருத்துக்கள்னு அர்த்தம். அவங்களுடைய கற்பனைக்கு தகுந்த மாதிரி அவங்க சில வழிபாடுகளை அவங்க பண்ணுவாங்க. அந்த மாதிரி வழிபாடுகள் பண்ணாலும் கூட அதெல்லாம் பலநோக்கு செயல்கள் தான், அதெல்லாம் பகவானை திருப்திப்படுத்தாது. அப்படிப்பட்ட செயல்பாடுகள்னால பகவான் திருப்தி அடையாததுனால அவங்க எல்லாரும் என்ன ஆகுறாங்க, மறுபடியும் வீழ்ச்சி தான் அடையறாங்க. எக்ஸாம்பிளுக்கு நம்ம கம்சன், ராவணன், இவங்க எல்லாம் சொல்லலாம். கம்சனும் சரி ராவணனும் சரி ரொம்ப ஒரு பேராற்றல் மிகுந்தவர்கள். ராவணன் சிவபக்தன், பயங்கரமான சிவபக்தன். நிறைய சிவ பூஜைகள்லாம் பண்ணி பகவான் சிவனை திருப்திப்படுத்தி அவங்க கிட்ட இருந்து பலவிதமான திவ்யாஸ்திரங்கள் எல்லாம் வாங்கி வச்சிருந்தவங்க. அவங்க கைலாயத்தையே அவங்க கையால தூக்க போனவங்க, அந்த அளவுக்கு ஆற்றல் மிகுந்தவங்க. ஆனா அவங்க பண்ணின ஒரு செயல் என்ன அப்படின்னா மனித உறவுல வந்த மகாபிரபு ராமன் அவங்களை தெய்வம் அப்படின்னு நம்பாத காரணத்தினால மனித உறவு எடுத்து ஒரு ஜென்மால ஒரு யுகத்திலையும் பகவான் தோன்றும் போது சில பேருக்கு மட்டும்தான் அந்த அறிவுங்கிறது கிடைக்கும். ஓகேவா? நிறைய பேர் என்ன பண்ண மாட்டாங்க அப்படின்னா இது பகவான் தான் மனித உறவு எடுத்து வந்திருக்காங்க ஞானம் இருக்காது.
கிருஷ்ண பரமாத்மா வந்து கோகுலத்துல விளையாடும் போது இருக்கக்கூடிய கோபிகள் அத்தனை பேருக்கும் தெரியும் இவங்க வந்து பகவான் தான், சுப்ரீம் பர்சனாலிட்டி அவங்க அப்படின்னு. அதனாலதான் அவங்க தூய பக்தியை அவங்க மேல செலுத்தினாங்க. சரியா? கோபிகளுக்கு கிடைச்ச அந்த ஒரு பொசிஷன் அப்படிங்கிறது வேற யாருக்குமே, எவ்வளவோ என்ன பக்தி செலுத்தின எத்தனையோ பேர் யோகிகளுக்கெல்லாம் கிடைக்கல. பகவானோட அந்த கோலோக பிருந்தாவனத்துல அவங்க இருக்கக்கூடிய அந்த அந்த ஒரு பெட்டல்ஸுமே யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு கோபிகைகள் தான். நேத்தி நம்ம பார்த்தோம்ல, அதுல 108 பெட்டல்ஸ் இருந்தது. அந்த இதழ்கள் எல்லாம் யாரை ரெப்ரசென்ட் பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா 108 கோபிகைகளை ரெப்ரசென்ட் பண்ணுது. ஏன்னா அவங்க செலுத்தின பக்திங்கிறது அப்பேற்பட்ட பக்தி. அவங்க இரண்டு கையோட நம்மள மாதிரியே மனுஷ ரூபம் எடுத்துட்டு வந்திருக்கிறதுனால அவங்களுக்கும் நமக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை அப்படிங்கிற நினைச்சதுனால, இவங்க பகவான் இல்ல அப்படின்னு ராமபிரான ரொம்ப சாதாரணமா நினைச்சதுனால ராவணனுக்கு என்ன வந்தது, அழிவுங்கிறது ஏற்பட்டது. கம்சனுமே அப்படிதான். கிருஷ்ண பரமாத்மா தன்னை கொலை போடுறதுக்காக வந்திருக்கிறாங்கன்னு தெரிஞ்சோடனே அவரை கில் பண்ணணும் அப்படின்னு நிறைய ராட்சசர்கள் அனுப்பினான். கடைசியா அவனும் என்ன செஞ்சான் அப்படின்னா, அவனோட எண்ணம் பூரா எப்படி இருந்ததுன்னா பகவான் அழிக்கணும் தான். எப்போதும் கிருஷ்ணருடைய நினைப்பு தான் அவனோட மனசுல இருந்தது. எப்பவுமே என் பகவானை பத்தின நினைவு இருந்தது அப்படின்னா நமக்கு நிச்சயமா என்ன கிடைக்கும், முக்தி கிடைக்கும், இல்லாத பகவானை அணுகக்கூடிய அந்த ஒரு ப்ராக்ரஸ்ல அந்த ஒரு முயற்சியில நம்மளால ப்ராக்ரஸ் ஆக முடியும். ஆனா கம்சன் நினைச்சது எதுக்காக அப்படின்னா, அவரை எப்படி கில் பண்ணலாம், அவரை எப்படி இழிவுபடுத்தலாம், இந்த மாதிரி விஷயத்துக்காக நினைச்சான். சரியா? சோ அந்த நினைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அந்த மயங்கிய நிலையில அவங்க கம்சனும் ராவணனும் ராமபிராணியும் கிருஷ்ணபிராணியும் நினைச்சதுனால அவங்களுக்கு அழிவு. அதனால அவங்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் என்ன நடந்தது அப்படின்னா தோல்வி அடைந்தது. இந்த 2 ஸ்லோகாஸும் என்ன அப்படின்னா ஒரே மாதிரி இந்த கருத்துக்களை சொல்லக்கூடிய ரிலேட்டட் ஸ்லோகாஸ். மூடர்கள் அப்படின்னு பகவான் சொல்றாங்க. மூடர்களுக்கு என்ன தெரியாது, பகவானோட ஞானம் என்ன, அப்புறம் அவங்களுடைய ஆற்றல் என்னங்கிற விஷயம் அவங்களுக்கு தெரியாது. 13 and 14 ரெண்டு வாசிங்க. மகாத்மானஸ்து மாம் பார்த்த தைவீம் பிரகிருதிம் ஆஸ்ரிதாஹ பஜந்த்யனன்ய மனசோ ஞாத்வா பூதாதிம் அவ்யயம் ஹரே சததம் கீர்த்தயந்தோ மாம் யதந்தஸ்ச த்ருடவர்த்தாஹ நமஸ்யந்தஸ்ச மாம் பக்த்யா நித்யயுக்தா உபாசதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த 13 and 14 என்ன அப்படின்னா மகாத்மாக்களை பத்தி சொல்லுது. ஓகேவா? பிதாவின் மகனே, குழப்பமடையாத மகாத்மாக்களோ தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பில் உள்ளனர். அவங்களுக்கு எப்பவுமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பகவானுடைய பக்தி தொண்டு தான் முக்கியம்னு அவங்களோட செயல்பாடுகள் அமைச்சிருப்பாங்க. அதனால பகவான் என்ன சொல்றான், அவங்கள வந்து மூடர்கள், ஓகேவா, அவஜானந்தி மா மூடா அப்படின்னு சொன்னாங்க, மூடர்கள்னு சொன்னாங்க. இங்க என்ன சொல்றாங்க, மகாத்மானஸ், மகாத்மாக்கள் அவர்கள் பரமபுருஷ பகவானான என்னை ஆதி புருஷனாகவும் அழிவற்றவனாகவும் அறிந்து எனது பக்தி தொண்டில் பூரணமாக ஈடுபட்டுள்ளனர். அவங்களுடைய பக்தி தொண்டு தான் சிறந்த பக்தி தொண்டு. ஓகேவா? அவங்க பகவான் என்ன செய்யறாங்க, அவங்கதான் ஆதி புருஷன், அவங்க அழிவற்றவங்க அப்படின்னு மகாத்மாக்களுடைய எண்ணமானது அப்படி இருந்தது. எப்போதும் எனது புகழை கீர்த்தனம் செய்து கொண்டு சததம் கீர்த்த எந்தோம் அப்படின்னா எந்த நேரமும் அவங்களுடைய கீர்த்தனங்களை பாடிக்கிட்டு திடமான உறுதியுடன் முயன்று கொண்டு எனக்கு வந்தனை செய்தபடி இந்த மகாத்மாக்கள் பக்தியுடன் நித்தியமாக என்னை வழிபடுகின்றனர். எப்போதும் பகவான சேவிக்கிறது ஒண்ணுதான் வழி. ஓகேவா? டெமிகாட்ஸ், தேவதர்கள் அந்த சேவை கூட கிடையாது. பகவான் தான் சுப்ரீம் பர்சனாலிட்டிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு தன்னுடைய பக்தி தொண்டை செய்யறது. ஓகேவா? நம்ம எல்லாருமே என்ன பண்றோம் அப்படின்னா சுப்ரீம் பர்சனாலிட்டின்னு இப்ப தெரியுது. நம்ம எல்லாருமே என்ன பண்ணுவோம் அப்படின்னா நமக்கு பிடிச்ச காட், நமக்கு எந்த கடவுளை கும்பிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு நம்மளோட பிரார்த்தனைகளை நம்ம தெரிவிச்சோம் அப்படின்னா நமக்கு சாதகமான பலன் கொடுக்குமோ அப்படி நம்ம டெமிகாட்ஸ் வர்ஷிப் பண்ணிட்டு இருக்கோம். பிருதக்வேனான்னு பேரு. நம்ம எல்லாம் யாரு அப்படின்னா பிருதக்வேனாஸ். பிருதக்வேனானா என்ன அர்த்தம்னா டெமிகாட்ஸை வர்ஷிப் பண்றவங்க. சரியா? ஆனா அவங்களுக்கும் அந்த ஆற்றல்களை தர்றது யாரு அப்படின்னா பகவான் அப்படிங்கிற அந்த ஞானம் நமக்கு இப்ப வந்துருச்சு. ஓகேவா? சோ நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா இவங்க எல்லாரையும் வழிபடுறதோட சேர்த்து நம்ம என்ன பண்ணிடலாம், கிருஷ்ண பரமாத்மாவை நம்ம வழிபட ஆரம்பிச்சோம். நம்மளுடைய புகழாரங்களையும் நம்மளுடைய வழிபாடுகளையும் பிரார்த்தனைகளும் அவங்களுக்கு வைக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா நம்ம எல்லாரும் பகவானை திருப்திப்படுத்தக்கூடியவங்களா ஆயிடுவோம். இப்ப இதுல மாதவேந்திரபுரி ஒரு கதை இருக்கு பாருங்க, ஒரு 5 minutesல சொல்லி முடிச்சிடுறேன். இந்த இமேஜ்ல இருக்காங்கல்ல, இவங்கதான் மாதவேந்திரபுரி. இவங்க என்ன அப்படின்னா கிருஷ்ண பரமாத்மாவோட ரொம்ப நித்திய தொண்டுல ஈடுபட்டவங்க. பகவான் மேல அவங்களுக்கு என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எப்பவுமே அந்த ஒரு அன்பானது, அந்த அந்த பக்தியானது எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பக்தி நிலைகள்ல நிறைய நிலைகள் நம்ம பார்த்தோம். சரியா? அதுல அவங்களோட பக்தி நிலை எப்பவுமே இருக்கும்னா பிரேம பக்தி, பாவ பக்தியில இருக்கும். ஓகேவா? இருக்கிறதுலே ஹையஸ்ட் பக்தி அதுதான். ஒரு பரவச நிலையிலே எப்போ இருப்பாங்க, எக்ஸ்டசின்னு சொல்லுவோம். பரவச நிலையில, அதாவது வானம் கருத்து இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், மழை மேகம் கருப்பா இருந்ததுன்னா அதுல கூட பகவானை பார்த்து சந்தோஷப்படக்கூடிய அந்த அளவுக்கு ஒரு பக்திங்கிறது யாருக்கு இருந்தது அப்படின்னா மாதவேந்திரபுரி. இவங்க யாரு அப்படின்னா சைத்தன்ய மகாபிரபுக்கும் குருவுக்கும் குருவா இருந்தவங்க. ஓகேவா? 22வது இந்த நம்மளோட இஸ்கான பகவத்கீதை புக்ல நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இந்த கௌடிய சம்பிரதாயம் இருக்குல்ல, கௌடிய சம்பிரதாயத்தை நிறுவனதுல இருந்து இப்ப இருக்கக்கூடியவங்க இருந்தவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட பிரபுபாதா.
அந்த வழியில பாத்தீங்க அப்படின்னா எத்தனாவது குருவா இவங்க மாதவேந்திரபுரி இருந்தாங்கன்னா 20வது குருவா இவங்க இருந்தாங்க. சரியா? இவங்களோட அந்த பக்தி தான் வந்து ரொம்ப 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 போற்றப்படக்கூடிய ஒரு பக்தியானது. இவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா எப்போதும் பக்தி தொண்டுல இருப்பாங்க. பகவான பத்தின எண்ணத்தோட இருப்பாங்க. பகவானோட நாமத்தை பாடுறது, அவங்கள பத்தின விஷயங்களை கேட்கறதுல சந்தோஷப்படுறது, அவங்களுக்கு ஆராதனைகள் பண்றது இதுல இருந்தாங்க. பிருந்தாவனத்துக்கு போறாங்க. அங்க இருக்கக்கூடிய கோவர்தனகிரி எல்லாம் சுத்தி வருவாங்க. பகவானோட கோவிலுக்கு போய் அவங்களுக்கு கீர்த்தனங்கள்லாம் பாடுவாங்க. வந்து அயர்ச்சியா ஒரு மரத்தடி நிழல்ல ஒரு நாள் படுத்துட்டாங்க. சோ அங்க வந்து என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நெறைய குண்ட் அப்படின்னா நெறைய ஆற்று படுகைகள்லாம் இருக்கும். நெறைய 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 குளிக்கிற மாதிரியான குளங்கள்லாம் இருக்கும். அதுல போய் கிருஷ்ணா குண்டத்துல குளிச்சுட்டு அவங்க வந்து கோவர்தனகிரி மலையெல்லாம் சுத்திட்டு ஒரு இடமா வந்து அவங்க ரெஸ்ட் பண்றாங்க. அவ்வளோ அவங்க புகழாரங்கள் பாடுனதுல அவங்களுக்கு களைப்பு மிகுதியினால அவங்களுக்கு தூக்கம் வருது, பசியும் இருக்குது. அப்ப ஒரு சின்னோண்டு ஆடு மேய்க்கும் ஒரு குழந்தை, ஒரு சிறுவன் வந்து அங்கிருந்து என்ன பண்றாங்க, ஒரு சொம்புல பால் வச்சுட்டு, "இந்த பால குடிங்க. நீங்க ரொம்ப அம் எக்ஸாஸ்டடா இருக்கிறீங்க. அதாவது உங்களுக்கு ரொம்ப அயர்வு மிகுதியா இருக்குது. குடிங்க" அப்படின்னு சொன்னோனே, "இல்ல வேண்டாம்" அப்படின்னு இவரு மறுக்கிறார். ஆனா இங்கேருந்து லேடீஸ் எல்லாம் போனாங்க. கோபிகைகள்லாம் என்ன சொன்னாங்க, "நீங்க வந்து ரொம்ப அயர்வா இருக்கீங்க. உங்களுக்கு சாப்பாடு குடுக்காம இந்த ஊர விட்டு நாங்க உங்கள அனுப்புவோமா? அதனால இந்த பால் தான் என்கிட்ட இருக்கு. நான் மாடு மேய்க்கும் சிறுவன்கிறனால, அதனால இந்த பால குடிங்கன்னு" அந்த சொம்பு பால குடுத்தோனே அத குடிச்சிடுறாங்க. குடிச்சு அந்த ஒரு திருப்தியில அவங்களுக்கு என்ன ஆயிடுது, தூக்கம் வந்துருது. தூங்கி அந்த மரத்தடியிலே படுத்து தூங்கிடுறாங்க. தூக்கத்துல கனவுல வராங்க. அதே குழந்தை கிருஷ்ண ரூபத்துல. இவருக்கு சடனா முழிப்பு வந்துருது. ஆஹா! நமக்கு பால் கொண்டு வந்து குடுத்து நம்மளோட அயர்வ போக்குனது கிருஷ்ண பரமாத்மா தான். நம்மளால இப்ப அத உணர்ந்துக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு வருத்தம் வருது. ஆனா அந்த தூக்கத்துல அவங்களுக்கு வந்து ஒரு கனவும் வந்தது. என்ன கனவு அப்படின்னா, அதுக்கு பக்கத்தாப்லயே ஒரு புதர் இருக்குது. அந்த புதர்ல வந்து என்னுடைய ரூபமானது மறைக்க வச்சப்பட்டிருக்கு. ஒரு பிரீஸ்ட் ஒரு டெய்லி அர்ச்சகர் ஒருத்தர் வந்து யாருக்கும் தெரியாம ஏன்னா முகலாயர்கள் அவங்களுடைய படையெடுப்பு ஜாஸ்தி இருந்ததுனால என்ன கொண்டு வந்து அங்க அந்த புதர்ல ஒளிய வச்சிருக்கிறாங்க. நீங்க அத எடுத்து வெளியில எடுத்து இந்த கோவர்தனகிரியில எனக்கு ஒரு பெரிய கோவில் கட்டி எனக்கு தேவையான எல்லா ஆராதனைகளையும் நீங்க செய்யணும் அப்படின்னு சொன்னோனே, இவரு போய் இந்த புதர தோண்டுறாரு. தோண்டி பார்த்தா உள்ளார என்ன இருக்கு அப்படின்னா, ஒரு குட்டி கிருஷ்ணர் விக்கிரகம் ஒண்ணு இருக்குது. கோபாலன். அந்த டயட்டி பேர் என்ன அப்படின்னா கோபாலன். இவரு உடனே அவங்க சொன்னதுக்காக அந்த இடத்துல இருக்க நிதி திரட்டி ஒரு பெரிய கோயில் கட்டி, அதுல நல்ல ஒரு இடத்துல பகவான் அந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணிட்டு, அவங்க சொன்ன மாதிரியே எல்லா ஆராதனைகள், அப்புறம் வரக்கூடிய மக்கள் அத்தனை பேருக்கும் அன்னதானம் இதெல்லாம் குடுத்துட்டு ரொம்ப சிறப்பா அந்த செயல செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஒரு நாள் திருப்பி இவருக்கு என்ன தோணுது அப்படின்னா, அவ்வளவு புதர்ல இருந்ததுனால என்னுடைய உடலானது ரொம்ப சூடுல இருக்குது. எனக்கு நீ வந்து வங்காளத்துல இருந்து சாண்டல்வுட் பேஸ்ட் அதாவது சந்தன குழம்பு இருக்குல்ல, அத எனக்கு திருமேனி மேல அப்ளை பண்ண அப்படின்னா, என்னால வந்து இந்த சூட என்னால தாங்கிக்க முடியும் போல இருக்கு. என்னால இத வந்து இப்போதைக்கு தாங்க முடியாத அளவுக்கு எரிச்சலா இருக்குது. ஸ்க்ராச்சிங் ஹீட்ன்னு சொல்லுவாங்கல்ல. ரொம்ப எரிச்சலோட மாரி இருக்கு என்னுடைய தோல்லாம் அப்படின்னு சொல்லி கிருஷ்ண பரமாத்மா கோபாலன் டைட்டி வந்து கனவுல சொன்னோனே மாதவேந்திரி பூரி என்ன பண்றாங்க, வங்காளத்துக்கு போறாங்க. அங்க போயிட்டு ஜெகநாத் பூரி அங்கேருந்து எடுத்துட்டு வராங்க. என்ன நெறைய சாண்டல்வுட் எல்லாம். அப்பல்லாம் என்ன ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு சாண்டல்வுட் எல்லாம் எடுத்துட்டு வரணும் அப்படின்னா, லெவி டாக்ஸஸ் எல்லாம் கட்டியாகணும். எல்லாம் கட்டி இந்த பேப்பர் எல்லாம் அவங்க பத்திரமா வச்சிருக்கிறாங்க. எல்லாத்தையும் காட்டுறாங்க. யாரும் அவங்கள எதுவும் கைதெல்லாம் பண்ணல. ஏன்னா எல்லாம் டாக்ஸ் கட்டுனதுனால அவங்க கையில இருக்கிற இது வந்து அவங்க எடுத்துட்டு போறது சரிதான் அந்த முறை அப்படிங்கிற மாதிரி. நைட் ஆயிடுது. அவங்க தங்கிடுறாங்க அங்கேயே. அங்க ஒரு இடத்துல அந்த ஜெகநாத்பூரி பக்கத்திலேயே ஒரு இடத்துல அவங்க தங்கிடுறாங்க. தங்கிட்டு அன்னைக்கு நைட் வந்து அங்க ஒரு கோவில், அங்க ஒரு உற்சவம் நடக்குது. என்ன டெம்பிள் அப்படின்னு பார்த்தோம்னா, கோவிந்தா டெம்பிள். சரி நம்மளும் போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போய் பார்த்தா, அங்க வந்து 12 பானைகள் சுவாமிக்கு முன்னாடி அவங்க வந்து நெய்வேத்தியத்துக்காக வச்சிருக்காங்க. ஒரு ஒரு பானையிலயும் ஃபுல்லா என்ன இருக்கு அப்படின்னா, பால் சாதம். ஷீரோ ரைஸ் ஓகேவா? ஃபுல்லா பாலு, நெய் இதெல்லாம் போட்டு இனிப்பு சேர்த்த ஒரு சாதம். அதுதான் கீர். அந்த மாரி ஒரு ஐட்டம் எல்லா பானையிலயும் இருக்குது. அர்ச்சகர்ட்ட கேட்கிறாரு இவரு இது என்ன அப்படின்னோனே, இது வந்து ஷீரான்னம்னு பேரு. இதுதான் பகவானுக்கு நாங்க வந்து நெய்வேத்தியமா படைப்போம். இது அதுக்கப்புறமா பகவானுக்கு கொடுத்தது போக நாங்க என்ன செய்வோம், அத எடுத்துட்டு வெளியில வந்து எல்லாருக்கும் இது பிரசாதமா குடுத்துருவோம் அப்படின்னு சொன்னோனே, அத சாப்பிட்டு பார்க்கணும்னு ஒரு ஆசை வந்தது. தான் டேஸ்ட் பண்ணணும்னு இல்ல. தன்னுடைய கோபாலன் டைட்டிக்கு இதே மாதிரி அன்னம் படைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்தது. ஆனா அதுக்குள்ள நம்ம செஞ்சது தப்பு. இங்க பகவானுக்கு இது இன்னும் நைவேத்தியமாகவே இல்ல. அதுக்குள்ள நம்ம சாப்பிடணும்னு நினைச்சது தப்புன்னு சொல்லிட்டு, இங்கேயே நின்னுட்டு இருந்தோம்னா நமக்கு இந்த எண்ணம் மேல மேல வந்துரும். அதனால நம்ம இங்க இருக்கக்கூடாதுன்னு போயிட்டு ஒரு ஓரமா போய் மார்க்கெட் பிளேஸ்ல போய் உட்கார்ந்துடுறாரு. இந்த விஷயம் வந்து இவரு தீவிர டிவோட்டி இல்லையா? அதனால இங்க இருக்கிற கோவிந்தா டைட்டிக்கு தெரிஞ்சிருது. ஓஹோ! இவர் சாப்பிடணும்னு நினைச்சாருன்னு சொல்லிட்டு. என்ன பண்றாராம், தன்னுடைய வஸ்திரத்து மூலமா அந்த 12 பானைகள்ல ஒரு பானைய மட்டும் மறைச்சிடுறாரு. பாக்கி 11 பானைகள அங்க இருந்த அர்ச்சகர்கள் வந்து என்ன செஞ்சுறாங்க, சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ண விட்டு அந்த பானைகள் எல்லாம் வெளியில எடுத்துட்டு போயிடுறாங்க. எல்லாருக்கும் அத குடுத்து முடிச்சிடுறாங்க. அர்ச்சகர் வீட்டுக்கு போயிடுறாரு. அர்ச்சகருக்கு ராத்திரி கனவுல கோவிந்தா டைட்டி வராங்க. வந்துட்டு, "என்னோட வஸ்திரத்துக்கு பின்னாடி நான் வந்து ஒரு பானைய ஒளிச்சு வச்சிருக்கிறேன். என்னோட பக்தன் மாதவேந்திரபுரி மார்க்கெட் பிளேஸ்ல இருக்கிறான். நீ இந்த பானைய கொண்டு போய் அவனுக்கு அங்க குடுத்துடு. அவன் அத சாப்பிடணும்" அப்படின்னு சொன்னோனே,
அர்ச்சகர் வந்து கோவில் கதவை திறந்து பாக்குறாரு. பகவான் வந்து தன்னோட வஸ்திரத்துக்கு பின்னாடி ஒளிச்சு வச்சிருக்கிறாரு. ஓகேவா? ஷீராச்சோரின்னு பேரு. அந்த பகவானுக்கு பேர் என்ன அப்படின்னா, பக்தனுக்காக பால்குடம் திருடிய பகவான் அவங்க. சரியா? அந்த பால் பானை, அந்த பாத்திரம் அதை எடுத்துட்டு போயிட்டு மாதவேந்திரபுரியை கூப்பிட்டு இதை சாப்பிடுங்கன்னு சொன்னோன்னே சாப்பிடுறாரு அவரும். அது ரொம்ப டேஸ்டா இருந்தது தெரிஞ்சோம். நம்மளும் போய் கோபாலன் டயட்டிக்கு இதே மாதிரி நம்ம உணவு பிரசாதம் படைக்கணும் அப்படின்னு அந்த எண்ணம் அவருக்கு வந்துருது. அப்புறம் அர்ச்சகர் சொல்றாரு, எப்படி நான் இங்க இருக்கேன்னு தெரிஞ்சு நீங்க எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னோன்னு அதுக்காக, இல்ல நான் படுத்து தூங்கிட்டேன். எனக்கு கனவுல வந்து கோவிந்தா வந்தாங்க. கோவிந்த டயட்டி தான் சொன்னாங்க. இந்த மாதிரி மாதவேந்திரபுரி வந்து இந்த பிரசாதம் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டாங்க. கொண்டு போய் கொடு. இவருக்கு அதை பார்த்தோன்னே இவர்தான் ஒரு பிரவரச நிலையில இருப்பாரா, பகவானே நமக்குன்னு இத ஆசீர்வதிச்சிருக்கிறாருன்னு தெரிஞ்ச உடனே அந்த பானையை எடுத்துட்டு போய் தண்ணியில போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு அதை டம்முன்னு கீழே போட்டு உடைக்கிறாரு. நிறைய பீசஸ் வருது. அந்த எல்லா பீஸையும் எடுத்து வச்சு என்ன பண்றாரு, ஒரு தன்னோட வஸ்திரத்துல ஒரு மூட்டையா கட்டி வச்சுக்கிறாரு. எப்பெல்லாம் அந்த எண்ணம் அவருக்கு மனசுல வருதோ, பகவான் அப்படின்னு அவர் நமக்காக ஷிராச்சோரி நம்மளுக்கு பால்குடத்தை திருடி நமக்காக வச்சிருந்த கோவிந்தன் அப்படின்னு தெரிஞ்ச உடனேயே எடுத்து ஒரு பீஸ் ஆஃப் அந்த பானையை சாப்பிடுறாரு. அவருக்கு என்ன அப்படின்னா, அந்த பாத்திரத்துல கொடுத்த சாப்பாடை சாப்பிட்டதோட இல்லாம அந்த பாத்திரமும் பகவான் தனக்காக கொடுத்ததுங்கிற அந்த எண்ணம் மேலோங்கினதுனால அப்புறம் என்ன பண்றாரு, மறுநாள் கிளம்பி தன்னுடைய ஊருக்கு போய் பிருந்தாவனத்துல இருக்கக்கூடிய அந்த கோபாலன் டயட்டிக்கு அந்த சாண்டல்வுட் பேஸ்ட் அப்ளை பண்றாரு. இதே மாதிரிதான் அவரு ரெகுலரா என்ன பண்ணுவாரு அப்படின்னா, இங்க இருந்து வந்துட்டு இங்க வந்து இந்த ஜெகநாத் பூரியில வந்து சாண்டல்வுட் எடுத்துக்கிட்டு வந்து இங்க பேஸ்ட் பண்ணி இங்க இருக்கிற கோபாலன் டயட்டிக்கு அப்ளை பண்ணுவாரு. இது வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவருடைய ஒன் ஆஃப் த பக்தி தொண்டு. இந்த மாதிரி பக்தி தொண்டு பண்ணினதுனால, கேவல பக்தி பண்ணினதுனால பகவானே என்ன செய்யறாங்க அப்படின்னா, இன்னுமே அந்த டெம்பிள் அங்க இருக்குது. அந்த பகவானுக்கு பேர் என்ன அப்படின்னா ஷீராச்சோரி தான். பால்குடம் திருடிய கோபாலன். யாருக்காக அப்படின்னா பக்தனுக்காக. அப்ப பக்தன் செஞ்ச அந்த பக்தி தொண்டுங்கிறது எப்படி ஒரு உயர்ந்த நிலையை பகவான் வச்சிருந்தாங்கன்னா, பகவான் என்ன செய்யறாங்க, தன்னுடைய பக்தனுக்காக இந்த மாதிரி ஒரு செயல்பாடுகளை செஞ்சிருப்பாங்கன்னு பார்க்கணும். சோ நம்மளும் என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்போதும் பகவானோட கீர்த்தனைகளை பாடிக்கிட்டு நம்மளோட மனசுல பகவானோட எண்ணங்களை வளர்த்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா, நம்மளாலையும் நிச்சயமா ஒரு நாள் பகவானை ரீச் அவுட் பண்ண முடியும். 9.17 மாதாஜி. Yes, Mataji. पिदाहमस्य जगतो मादाता पितामह वेद्यं पवित्रम् ओंकार रूपसामयजो एव च. हरे कृष्ण. மறுபடியும் இப்ப பகவான் தன்னுடைய வைபவங்களை சொல்றாங்க. இந்த அகலத்தின் தந்தையும் தாயும் காப்பவனும் பாட்டனாரும் நானே. மாதா பிதா பிதாமக. இந்த அகிலத்தின் தந்தை நான், தாய் காப்பவன், அப்புறம் பாட்டனார். ஓகேவா? ஏன்னா இந்த ஜீவாத்மாக்கள் எல்லாருமே யாருகிட்ட இருந்து பிறந்து வந்துரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர்கிட்ட இருந்து, பிரம்மா கிட்ட இருந்து. பிரம்மா யாருகிட்ட இருந்து வந்தாங்க அப்படின்னா பகவான் கிட்ட இருந்து. ஓகேவா? அப்ப நம்ம எல்லாரும் யாரு அப்படின்னா அவங்களுக்கு நம்ம எல்லாரும் அவங்களை என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா தாத்தா, பாட்டனார். ஓகேவா? அடுத்தது அறியப்பட வேண்டிய பொருள், தூய்மைப்படுத்தும் பொருள் நானே. ஓம் என்னும் மந்திரத்தின் ஒளி நானே. ரிக் சாம யஜுர் வேதங்களும் நானே. எல்லா வேதங்கள்லயும், ஏன்னா வேதங்கள் எல்லாத்தையுமே சொன்னதே யாரு அப்படின்னா பகவான் தான். சோ எல்லா வேதங்களும் நானே அப்படின்னு பகவான் சொல்றாங்க. 18 and 19 மெத்தட்ஸ். कदिर्पर्ता प्रभु साक्षी निवास शरणं सुकृत प्रभव प्रलय स्थानं निदानं बीजम् अव्ययम् तबाम्यहम् अहं वर्षं निकृग्नां युक्त सृजामि च अमृतं चैव मृत्युश्च सत् असत् साहम् अर्जुन. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. நானே இலக்கு. பகவான் அவங்கதான் இலக்கு. காப்பவன், தலைவன், சாட்சி, வசிப்பிடம், அடைக்கலம் மற்றும் மிக நெருங்கிய நண்பன் நானே. பகவானோட குவாலிட்டிஸ் எல்லாம் சொல்றாங்க. நம்ம அவங்களோட நெருங்கிட்டோம், நம்ம பக்தி தொண்டு பண்ணி கேவல பக்தி பண்ணி நம்ம பகவானோட நெருங்கிட்டோம் அப்படின்னா பகவான் தான் நமக்கான இலக்கு. ஓகேவா? அவங்கதான் நம்மளை காக்குறாங்க, ரட்சிக்கிறாங்க. அப்புறம் தலைவன் அவங்களே. சாட்சி, நம்மளோட ஜீவாத்மாவுக்கு சாட்சி பேர்டா இருந்து நம்ம கூடவே இருந்து நமக்கு செயல்பாடுகள் எல்லாத்தையும் யாரு அறிவுறுத்திக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா பரமாத்மா. அவங்க சாட்சியா இருக்கிறாங்க. வசிப்பிடம், அவங்க கொடுத்ததுதானே இந்த பிரபஞ்சம். அடுத்தது அடைக்கலம், அவங்களுடைய சரண்டர் பண்ணிக்கிறோம். நம்ம எல்லாருமே பக்தி தொண்டு பண்றவங்க எல்லாருமே அவங்களோட திருவடி பாதத்துலதான் சரண்டர் பண்ணிக்கிறோம். சோ நமக்கு எல்லாரும் அடைக்கலம் யாரு அப்படின்னா பகவான் தான். மற்றும் மிக நெருங்கிய நண்பன். நானே படைப்பு, அவங்கதான் கிரியேட்டர். அப்புறம் அழிவு, அவங்கதான் அனிஹிலேட்டர். எல்லாவற்றையும் ஆதாரம், அவங்கதானே தாங்குறாங்க. எத்தனை பிரபஞ்சங்களை உண்டு பண்ணாலும் கூட எல்லா பிரபஞ்சங்களையும் யாரு தாங்குறான் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் தான். அவங்கதான் ஆதாரம். தங்குமிடம் அவங்கதான். மற்றும் நித்தியமான விதையும் ஆவேன். அவங்கள்ட்ட இருந்துதான் விதைகள் கிடைக்குது. ஓகேவா? நம்ம எல்லாரும் இந்த உயிர்வாழிகள் எல்லாருமே இந்த உலகத்துல சஞ்சரிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா அதுக்கான விதை யாரு கொடுத்தா அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான். அது மாதிரி அர்ஜுனா, நானே வெப்பத்தை கொடுப்பவன், மழையை தடுப்பவனும் கொடுப்பவனும் நானே. நித்தியமும் நானே, மரண உருவம் நானே. நித்தியோ நித்தியானாம் சேதனாம்னு கடோபனிஷத்துல ஒரு வெர்ஸ் வரும். ஓகேவா? எதெல்லாம் நித்தியமா இருக்குதோ அது எல்லாத்துலயும் சிறந்த நித்தியமானது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா அழிவே இல்லாதது எது
பிறப்பற்றவர் அவங்க, அஜம் விபும்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அர்ஜுனன் வந்து 11th சாப்டர்ல சொல்லுவாங்க அஜம் விபும், சாரி 10th சாப்டர்ல. ஓகேவா? நித்தியமும் நானே. அதே மாதிரி மரண உருவம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா காலோ அஸ்மி அப்படின்னு 11th சாப்டர்ல பகவான் சொல்லுவாங்க. எல்லாரும் உங்களோட வாய்க்குள்ள கட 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 கடன்னு அத்தனை கௌரவ வீரர்களும் உள்ளார போவாங்க. மரண உருவம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் தான். நானே ஜடம் சேதனம் இரண்டும் என்னில் உள்ளன அப்படின்னு பகவான் தன்னோட ஐஸ்வர்யங்களை இந்த 2 ஸ்லோகத்திலையும் வெளிப்படுத்துறாங்க. ஸ்வர்கலோகத்தை அடைவதற்காக வேதங்களை பயின்று சோமரசத்தை அருந்துபவர்கள். ஓகேவா? பகவான நம்ம பிரார்த்தனை பண்றதோட இல்லாம டெமிகாட்ஸ் வர்ஷிப், பிரித்தக் வேணான்னு சொன்னோம்ல. ஓகேவா? தானே கடவுள் நினைச்சுக்கிறது. ஹிரண்யகசிபுல என்ன நினைச்சாங்க அப்படின்னா நானே கடவுள், எனக்குதான் எல்லா வல்லமையும் இருக்குது அப்படின்னு ஹிரண்யகசிபு நினைச்சான். ஓகேவா? அடுத்து அது வந்து ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு பிரார்த்திக்கிற நிலைமைங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளையே நம்ம கடவுள் நினைச்சுக்கிட்டு இல்ல நம்மள மாதிரி ஈக்குவலா இருக்கக்கூடியவங்கள கடவுள் நினைச்சிட்டு அவங்கள பிரார்த்தனைகளை உட்படுத்துறது. அப்புறம் ஏதோ ஒரு உருவத்தை வந்து இறைவன் அப்படின்னு நினைச்சிட்டு அவங்கள்ட்ட பிரார்த்தனைகள் வைக்கிறது. சரியா? அது வந்து அது கொஞ்சம் ஓரளவுக்கு ஏத்துக்க முடியாது. அது என்ன அப்படின்னா டெமிகாட்ஸ் வர்ஷிப். அப்புறம் விஸ்வரூபத்தை வழிபடுவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த பிரபஞ்ச வடிவத்தை தான் வழிபடுவாங்க. ஓகேவா? இது ஓரளவுக்கு நம்மளால அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய வர்ஷிப். ஓகேவா? வர்ஷிப் எப்படி எல்லாம் தன்னோட பிரார்த்தனைகளை வைப்பாங்க அப்படின்னா விஸ்வரூபத்தை வழிபடக்கூடியவர்கள் ஒரு வகையினர், அப்புறம் டெமிகாட்ஸ் வர்ஷிப் பிரித்தக்வேனா அப்படிங்கிறவங்க ஒரு வகையினர், அப்புறம் ஹிரண்யகசிபு மாதிரி நானே கடவுள் என்னதான் எல்லாரும் வழிபடணும் அப்படின்னு சொல்லிக்கிறது ஒரு விதமான வழிபாடு முறை. இப்படி எல்லாம் வழிபட்டோம் அப்படின்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எல்லாருக்கும் என்ன கிடைக்காது? ஏற்றம்ங்கிறது கிடைக்கும். பகவானை ரீச் அவுட் பண்ண முடியாது. நம்ம செய்யக்கூடிய செயல்பாடுகளுக்கு ஏத்த மாதிரி சில புண்ணிய விளைவுகள் இருக்கும். அதுக்காக நம்ம எங்க போவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சொர்க்கலோகங்களுக்கு போவோம். அதுதான் இந்த ஸ்லோகத்துல சொல்லப்பட்டிருக்குது. சொர்க்கலோகத்தை அடைவதற்காக வேதங்களை பயின்று அந்த இடத்தை ரீச் அவுட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம செயல்களை அமைச்சுக்கிறோம் பாத்தீங்களா? அதனாலதான் வேதங்களை படிச்சோம் அப்படின்னா நமக்கு புண்ணிய விளைவுகளை கொடுக்கும். அப்ப நம்ம சொர்க்கலோகங்களுக்கு ஏற்றம் பெறுவோம். அங்க போயிட்டு என்ன பண்ணுவோம் அப்படின்னா சோமரசத்தை அருந்துபவர்கள் என்னை மறைமுகமாக வழிபடு. ஏன்னா வேதங்களை படிச்சோம்னாலே வேதம் யாரால சொல்லப்பட்டதுன்னா பகவானால சொல்லப்பட்டது. வேதங்களை கொடுத்தது பகவான் அப்படின்னா வேதமே யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் தான். சோ மறைமுகமாக அவங்களை வழிபட்டிருக்கிறோம். இதன் மூலமாக அவர்கள் பாவ விளைவுகளிலிருந்து தூய்மை அடைந்து புண்ணியமான இந்திரலோகத்தில் பிறவி எடுத்து அங்கே தேவ சுகங்களை அனுபவிக்கின்றனர். ஓகேவா? அங்க போயிட்டு வேதங்களை படிச்சுட்டு அங்க போய் சோமரசத்தை அருந்துபவர்கள் பகவானை மறைமுகமா வழிபட்டு அதனால புண்ணியம் அடைஞ்சு இந்திரலோகத்துல போய் அங்க தெய்வ சுலகங்களை அனுபவிக்கிறாங்க. அங்க இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? மறுபடியும் இங்கதான் வந்தாகணும். இது 9.21ல சொல்லப்பட்டிருக்குது. ஸ்வர்கலோகத்தில் அத்தகு பரந்த சுகத்தை அனுபவித்து விட்டு தங்களது புண்ணியங்களின் பலன்களை தீர்த்தவுடன் அவர்கள் மீண்டும் இந்த மரண உலகில் விழுகின்றனர். மறுபடியும் தே ஆர் ஃபாலிபிள். ஓகேவா? இன்ஃபாலிபிள் யாரு அப்படின்னா பகவான் மட்டும்தான். அவங்கதான் அச்சுதன். ஓகேவா? நம்ம எல்லாருமே யாரு அப்படின்னா ஃபாலிபிள். புண்ணிய கணக்கு தீர்ந்துருச்சுன்னா மறுபடியும் நம்ம இங்க பிறவி எடுப்போம். பாவ கணக்கை தீர்க்கறதுக்காக இந்த மரண உலகில் விழுகின்றனர். இவ்வாறாக புலனின்பத்திற்காக வேத தர்மத்தை கடைபிடிப்பவர்கள் பிறப்பு இறப்பினையே அடைகின்றனர். இந்த 20ல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா வேத தர்மத்தை படிக்கிறவங்க, வேதங்களை பயில்றவங்க எதுக்காக பயில்றாங்க? பகவானை ரீச் பண்ணுங்கிறதுக்காக பயிலல, மறைமுகமா படிக்கிறாங்க. நமக்கு இந்திர சுகம் வேணும், நமக்கு ஸ்வர்கலோகத்துல போய் நம்ம அனுபவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக படிக்கிறவங்க என்ன செய்யறாங்க? இந்த புண்ணிய பலன்கள் தீர்ற வரைக்கும் அங்க அனுபவிச்சுட்டு மறுபடியும் இந்த அநித்தியமான இந்த மரண உலகத்துக்கே வராங்க. அதனால பிறப்பு இறப்பு அப்படிங்கிற அந்த பொசிஷனுக்குள்ளேயே தான் அவங்க மறுபடியும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. 22 methods. Yes, Mataji. Ananyashchintayanto mam ye jana paryupasade tesham nityabhiyuktanam yogashemam vahamyaham. Hare Krishna, Hare Mataji. Krishna, very important ஸ்லோகா. இது விஷ்ணு சகஸ்ரநாமத்துல வரும் இந்த ஸ்லோகா. எனது திவ்ய ரூபத்தின் மீது தியானம் செய்து கொண்டு, ஓகேவா? அப்படி இல்லாம ஆனால்னு ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி இல்லாம எப்பவும் பகவானோட திவ்ய ரூபத்தின் மீது தியானம் செய்து கொண்டு வேதங்களை படிக்கிறது அப்படிங்கிறது ஒரு விதமான நல்ல டியூட்டி தான், பயஸ் ஆக்டிவிட்டி தான். அது பக்திமான் பண்ணக்கூடியதுதான். ஆனா இந்த பக்திமான் என்ன பண்ணல? பக்தி தோண்டாத நினைச்சு பண்ணல. சோமரசத்தை அருந்தனும், அப்புறம் நம்ம போய் ஸ்வர்க சுகத்தை அதெல்லாம் அனுபவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஆனால் திவ்ய ரூபத்தின் மீது தியானம் செய்து கொண்டு களங்கமற்ற, அதாவது தூய பக்தி, அனன்ய பக்தியுடன் என்னை நித்தியமாக வழிபடுபவர்களுக்கோ அவர்களுக்கு வேண்டியவற்றை கொடுத்தும் அவர்களிடம் இருப்பவற்றை காத்தும் நான் பாலிக்கின்றேன். ஓகேவா? அவங்கள்ட்ட என்ன இருக்குதோ அதை நான் காப்பாத்துறேன், செக்யூர் பண்றேன். அதோட இல்லாம அவங்க தேவைக்கு என்ன தேவையோ அதை அறிஞ்சு அதை கொடுக்கக்கூடிய அந்த ஒரு விஷயமும் யார் பண்றா? பகவான் பண்றாங்க. ஏன் அப்படின்னா பகவான் மேல நித்தியமா அவங்க தியானம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. களங்கமற்ற பக்திய நித்தியமா அவங்க கொடுத்துட்டு இருக்கிறாங்க. சுதாமா இருந்தாங்கல்ல, சுதாமா வந்து போய் கேட்கவே இல்லை. அவங்களுடைய மனைவி என்ன சொன்னாங்க? நீ போயிட்டு உன்னுடைய ஃப்ரெண்டு தானே துவாரகாவோட ராஜாவா இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட போய் உன்னுடைய
இந்த வறுமையை நீக்கிறதுக்காக பொருள் கேட்டு வாங்கிட்டு வாங்கன்னு சுதாமாவோட மனைவி சொல்லி அனுப்புறாங்க. ஓகேவா? ஆனா அவர் என்ன செய்யல, குச்சேலர். ஆனா குச்சேலர் என்ன பண்ணல அப்படின்னா, என்ன வெறுங்கையோட போக கூடாதுன்னு ஒரு 3 பிடி அவல் எடுத்து அவங்களோட கந்தல் துணி அதுல சுத்தி கொடுத்துறாங்க அவங்களோட ஒய்ஃப். அதை எடுத்துட்டு போறாங்க. ஆனா போய் கேட்கறதுக்கு அவங்களுக்கு கூச்சமா இருக்கறதுனால அவங்க கேட்கவே இல்லை. பகவான்கிட்ட தன்னுடைய என்ன வேண்டுதலுக்காக வந்தோமோ அதை அவங்க சொல்லவே இல்லை பகவானே. ஆனா அவங்களுக்கு தெரியாததான் என்ன பண்றாங்க, அவங்க வந்தவங்களை கூப்பிட்டு அவங்களுக்கு கம்ப்ளீட்டா பாத சேவனம் எல்லாம் பண்ணி அவங்களுக்கு நல்ல உயர்ந்த இருக்கை கொடுத்து அதுல உட்காத்தி வச்சு அவங்களோட சுகதுக்கங்கள் எல்லாத்தையும் விசாரிச்சு அவங்களோட அவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருந்து என்ன கொண்டு வந்திருக்கேன்னு கேட்டு அந்த பிடி அவல் எடுத்து அவங்க சாப்பிடுறாங்க. இங்க இவங்க ஒரு ஒரு பிடி அவலா சாப்பிடும் போது அங்க என்ன ஆகுது, குச்சேலரோட அவங்க வீடு பெரிய பெரிய மாட மாளிகையா மாறுது. அவங்களோட மனைவி அவங்களோட குழந்தைகள் எல்லாம் பெரிய பெரிய நிறைய ஆபரணங்கள் நல்ல நல்ல ட்ரெஸ்ஸஸ் போடுற மாதிரி மாறிடுறாங்க. அவங்க வீட்டுல பொண்ணும் பொருளும் செல்வ செழிப்பும் அவ்வளவு குமியுதுங்க பகவான் இவங்க எடுத்துட்டு அந்த 2 படி அவலை சாப்பிட்டதுனால. ஓகேவா? சோ இவங்க என்ன பண்ணல அப்படின்னா, குச்சேலர் கேட்கவே இல்லை. அவங்களுக்கு தேவையானது என்ன வேணும்னு கேட்காமே பகவான் என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா அருள் பாலிக்கிறாங்க. அதுக்கு மெயின் ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குச்சேலர் பகவான் மேல செலுத்தின அந்த அனன்ய பக்தி தான், கலங்கமற்ற பக்தி. மாதாஜி 23. Yes, Mataji. Epyanya devada bhakta yajante shraddhayanvidah tepi mam eva kaundeya yajantya vidi purvaham. Hare Krishna, Mataji. ஹரே கிருஷ்ணா. மற்ற தேவர்களை நம்பிக்கையோடு வணங்கும் பக்தர்கள் உண்மையில் என்னை மட்டுமே வழிபடுகின்றனர். இது வந்து டெமிகாட்ஸ் வர்ஷிப். இனிமேல் வரப்போறதெல்லாம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவானை வழிபடாம வேற யாராவது வழிபட்டா அதுக்கு பகவான் என்ன மாதிரியான கருணையை காட்டுவாங்க அப்படிங்கிறது. மற்ற தேவர்களை நம்பிக்கையோடு வணங்கும் பக்தர்கள் உண்மையில் என்னை மட்டுமே வழிபடுகின்றனர். ஏன்னா இவங்க முன்னாடியே சொல்லியாச்சுல, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பவர்ல இருக்கக்கூடியவங்க தான் அந்த தேவர்கள் எல்லாரும். நம்ம இது அறியாம நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா, பகவானுக்கு நம்மளோட வர்ஷிப்பை டைரக்டா வைக்கிறதுக்கு பதிலா நம்மளுடைய கண்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னா சூரிய கடவுளை வழிபடுறது, அப்புறம் நமக்கு நல்லா படிப்பு வரணும் அப்படின்னா சரஸ்வதி கடவுளை போய் தேவியை போய் நம்ம வழிபடுறது, ஓகே, நல்ல மனைவி அமையணும் அப்படின்னா பார்வதி தேவி வழிபடுறது. இந்த மாதிரி பலன் கருதி என்ன செய்யறோம், ஒரு டெமிகாட்ஸ் வர்ஷிப்பை நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனா நம்ம என்ன பண்றோம், நம்மள அறியாமே பகவானை தான் நம்ம வழிபட்டுட்டு இருக்கிறோம். குந்தியின் மகனே, ஆனால் அத்தகைய வழிபாடு தவறான வழியில் செய்யப்படுவதாகும். என்ன தவறான வழி அப்படின்னு பாத்தீங்கன்னா, பலனை எதிர்பார்த்து செய்யறோம். ஓகேவா? இதுவே பகவானுக்கு நம்ம பக்தி தொண்டு செய்யறோம் அப்படின்னா நம்ம பலனை எதிர்பார்க்கவே வேண்டாம். நம்மளுடைய செயல்பாடுகள் எல்லாமே பக்தி தொண்டா மட்டும் வச்சுக்கிட்டோம்னாலே போதும். நமக்கு தேவையானது எதுவோ அதை கொடுத்து, நம்ம கிட்ட இருக்கிறது எதுவோ அதை காப்பாத்தையும் கொடுக்கறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் தான். அனன்யா சிந்த எந்தோமாம் அந்த ஸ்லோகத்துல என்ன சொன்னாங்க பகவான், அவங்கள்ட்ட இருக்கிறதையும் நான் செக்யூர் பண்ணுவேன், அவங்க கேட்கறதையும் நான் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னாங்கல்ல. சோ நம்ம என்ன பண்ண வேண்டாம், இந்த மாதிரி டெமிகாட்ஸ் வர்ஷிப் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. 25 Mataji. Yes, Mataji. Yanti deva vrida devan pitrun yanti pitruvridah bhutani yanti bhutejya yanti madhya jino bimam. Hare Krishna. Hare Krishna. தேவர்களை வழிபடுவர்கள் தேவர்களிடையே பிறப்பார். ஓகேவா? நம்ம டெமிகாட்ஸ் வர்ஷிப் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், சூரிய கடவுள் சந்திர பகவான் இவங்க எல்லாம் கும்பிட்டோம் அப்படின்னா அவங்களுடைய லோகத்துக்கு நம்ம போவோம். முன்னோர்களை வழிபடுபவர்கள் பித்ருலோகத்துக்கு போவாங்க. பூதங்களை வழிபடுபவர்கள் பூதங்களிடையே போய் பிறப்பார். மேலும் என்னை வழிபடுபவர்கள் என்னுடையனே வாழ்வார். ஓகேவா? நமக்கு இப்ப ரூட் கிளியரா தெரிஞ்சிருச்சு, நம்ம என்ன போனா நம்ம எங்க போலாம் அப்படின்னு. இந்த ஊருக்கு டிக்கெட் வாங்கிட்டு நம்ம வேற இடத்துக்கு டெஸ்டினேஷன் போக முடியுமா? முடியாது. ஓகேவா? எந்த பஸ்ல ஏறி உட்காரமோ அந்த பஸ் அந்த ஒரு அந்த ஊருக்கு தான் கொண்டு போய் சேர்க்கும். ஓகேவா? சோ நம்ம தான் ப்ராப்பரான பஸ் பார்த்து ஏறி உட்காரணும். அவ்வளவுதான் இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. தேவர்களை வழிபடுபவர்கள் தேவர்களிடையே பிறப்பர். முன்னோர்கள் பித்ருலோகத்துக்கு போகணும் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா பித்ருக்களை வழிபடுவாங்க. பூதங்கள், பேய்கள், பூதங்கள், பூதகணங்கள், பிசாசுகள் இதெல்லாம் வழிபடுவாங்கல்ல, கிராம தேவதைகள் அவங்க எல்லாம். ஓகேவா? அவங்களோட வழிபாடு முறையே ரொம்ப வித்தியாசமா இருக்கும். அப்படி வழிபடுறவங்க என்ன செய்வாங்க, அங்க போய் பிறப்பாங்க. என்னை வழிபடுபவர்கள் என்னுடைய நித்தியமான உலகத்துக்கு வருவாங்க. 9.26, 27 ரெண்டும் வாசிருங்க மாதாஜி. Yes, Mataji. Patram pushpam balam toyam yo me bhaktya prayachati tat aham bhaktya pahrudam ashnami prayatatmanah yat karoshi yat ashnasi yat hyo juhoshi tadasi yat tabasyasi kaundeya tat gurushva mat arpanam. Hare Krishna. Hare Krishna. 26, 27 ரெண்டும் வெரி இம்பார்ட்டன்ட் ஸ்லோகாஸ். ஓகேவா? மெமரைஸ் பண்ணி வச்சுக்கலாம். அன்புடனும் பக்தியுடனும் ஒருவன் ஒரு இலையோ ஒரு பூவோ ஒரு பழமோ நீரோ அளித்தால் அதனை நான் ஏற்கின்றேன். பகவானுக்கு என்ன கொடுத்தா போதுன்னு அவங்க சொல்றாங்க பாருங்க. ஒரு பத்திரம், புஷ்பம், பழம், தோயம், இதுல ஏதாவது ஒண்ணு கொடுத்தாலே போதும். ஆனா எப்படி கொடுக்கணுங்கிறதுல தான் இருக்குது. அன்போடையும் பக்தியோடையும் வித் லவ் அண்ட் டிவோஷன் நம்ம பகவானுக்கு அர்ப்பணம் பண்றது எப்படி இருக்கணும் அப்படின்னா, அதுல நம்மளோட அன்பு இருக்கணும், அப்புறம் நம்மளோட பக்தி இருக்கணும்.
என்ன கொடுக்கணும் அப்படின்னா, நீங்க நம்ம தட்டு நிறைய எல்லா விதவிதமா நம்மளோட சமைச்சு வச்ச சாப்பாடு எல்லாம் கொடுக்கலாம். ஓகேவா? பகவானுக்கு எப்படி நம்ம ஆராதனைகள் பண்ணணும் அப்படின்னா, 16 வயசு ஒரு பையன் எந்த அளவுக்கு சாப்பிடுவாங்களோ அவ்வளவு உணவு வச்சு நம்ம அந்த தட்டு வச்சு நம்ம பிரார்த்தனைகள் வைக்கணும். சரியா? அப்படி இல்லையா, நம்மளோட சக்தி அதுக்கு இடம் கொடுக்கலையா, நம்ம என்ன செய்யணும்? ஒரு பூவோ அல்லது ஒரு பழமோ நீரோ, ஓகேவா, அல்லது ஒரு இலையோ, துளசி பத்திரம் ஒண்ணு வச்சோம்னா கூட போகும். பகவான அதை ஏத்துக்கிறாங்க. ஆனா அதை நம்ம எப்படி கொடுக்கணும் அப்படின்னா, அன்போடையும் பக்தியோடையும் கொடுக்கணும். விதுரரோட மனைவி கொடுத்தாங்கல்ல, விதுரரோட வீட்டுக்கு பகவான் போனதே எப்படி இருக்கும் அப்படின்னா, இது உங்களோட மாளிகை அப்படின்னு சொல்லி விதுரர் கூப்பிடுறாங்க. ஓகேவா? இது யாரோட மாளிகை யாரோட மாளிகைன்னு கேட்டுட்டே வரும்போது, இது என்னோடதுன்னு பீஷ்மர் சொல்றாரு, துரியோதனன் சொல்றாங்க, அந்த மாதிரி எல்லாரும். ஆனா விதுரரோட வீடு சின்ன குடில், அதை பார்த்து கேட்டோன்னு விதுரர் என்ன சொல்றாரு, இது உன்னுடைய மாளிகை, இது உன்னுடைய இருப்பிடம் அப்படின்னு சொன்ன உடனே, என் தன்னோடதுன்னு சொன்னோம்னா தானே நம்ம என்ன செய்வோம், நம்ம ரொம்ப உரிமையோட உள்ள நுழைய முடியும். ஓகேவா? இன்னொரு வீட்டுக்கு போகணும்னு நமக்கு ஒரு கூச்சம் வரும் இல்ல, அதேதான் இங்கேயும். விதுரர் அப்படி சொன்ன உடனே பகவான் ரொம்ப சாதாரணமா உள்ள நுழையிறாங்க. விதுரரோட மனைவி என்ன செய்யறாங்க, பகவான் நம்மளோட இருப்பிடத்துக்கு வந்திருக்காங்களான்னு அவங்களுக்கு ஆச்சரியம் வெளியிட்டனால, பழம் அவங்களுக்கு முன்னாடி வைக்கணும், அவங்களுக்கு பழம் பெற்ற பிரசாதமா கொடுக்கணும்னு அந்த ஆர்வ மிகுதியில் என்ன பண்ணிடுறாங்க, தோல் எல்லாத்தையும் பிச்சு பிச்சு பகவான்கிட்ட கொடுத்துட்டு பழத்தை கீழே போட்டுட்டே இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த ஒரு சுயநினைவே இல்லாத அளவுக்கு அவங்க பகவான்கிட்ட அவ்வளவு ஒரு ஐக்கியம் ஆயிடுறாங்க அவங்க. ஆனா அந்த தோழியும் என்ன செய்யறாங்க, பகவான் ஏத்துக்கிறாங்க. ஏன்னா அதுல என்ன இருக்குது, அன்பும் பக்தியும் இருக்குது. குந்தியின் மகனே ஏத்கரோஷி தஸ்னாஷ்னி, எதையெல்லாம் செய்கின்றாயோ, எதையெல்லாம் நீ உண்கின்றாயோ, எதையெல்லாம் நீ படைக்கின்றாயோ, எதையெல்லாம் நீ கொடுக்கின்றாயோ, எந்த தவங்களை எல்லாம் நீ செய்கின்றாயோ அதனை எனக்கு அர்ப்பணமாக செய்வாயாக. தத்குருஷ மத் அர்ப்பணம், எனக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு என்கிட்ட சரண்டர் பண்ணிட்டு நீ எதை வேணாலும் செய்ய, எல்லாமே நான் உனக்கு நல்ல நல்ல விஷயங்களை நான் உனக்கு திருப்பி பிரதிபலனா கொடுப்பேன். 26 and 27 வெரி இம்பார்ட்டன்ட் ஸ்லோகாஸ். ஓகேவா? இதுதான் பகவான் நமக்கு சொல்ல வர்றது. பக்தி தொண்டு, தூய பக்தி தொண்டு பண்ணணும். கேவல பக்தியில நம்ம நிலைநிறுத்திக்கிட்டோம் அப்படின்னா இந்த விஷயங்களை நம்ம ரொம்ப சர்வ சாதாரணமா நம்மளால செயல்படுத்த முடியும். 9.29 மெசேஜ். समोहं सर्वभूतेषु न मे द्वेष्योऽस्ति न प्रियः ये भजन्ति तु मां भक्त्या मयि ते तेषु चाप्यहम्. हरे कृष्णा. நான் யாரிடமும் பொறாமை கொள்வதோ பாரபட்சம் காட்டுவதோ இல்லை. பகவான் என்ன சொல்றாங்க, அவங்களுக்கு யாருக்கிட்டையும் என்ன இருக்காதான், பொறாமை இருக்காது, பாரபட்சம், யார்ட்டையும் பயசா நடக்க மாட்டாங்க. நான் அனைவருக்கும் சமமானவன், எல்லாருக்கும் ஈக்குவலா தான் நான் இருப்பேன். ஆயினும் பக்தியுடன் எனக்கு அன்பு தொண்டு புரிபவன் யாராயினும் அவன் எனக்கு நண்பன், அவன் என்னில் இருக்கிறான், நானும் அவனுக்கு நண்பனாகின்றேன். ஓகேவா? எல்லாருக்கும் பகவான் என்னவா இருக்காங்க அப்படின்னா ஈக்குவலா தான் இருக்கிறாங்க. இப்ப சன் இருக்கு, சூரியன் இருக்கு. சூரிய ஒளியானது இங்க நல்ல விதமான நல்ல பயிர் இதெல்லாம் இருக்குது, நம்ம இங்க மட்டும் காய்வோம், அது அங்க ஏதோ ஒரு மோசமான ஏதாவது மாடு எச்சம் அந்த மாதிரி இதா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது மேல நம்ம காயக்கூடாது அப்படின்னு என்ன பண்ணல, சன்ரைஸ ஒரு இடத்துக்கு பாரபட்சமா இங்க கொடுத்துட்டு அங்க கொடுக்காம இல்ல. ஓகேவா? எல்லா இடத்துலயும் சூரிய ஒளியானது பரவுது. நிலவு ஒளி ஆமா எல்லா இடத்துலயும் பரவுது. மழை எல்லா இடத்துலயும், பாறை மேட்டு நிலம், அப்புறம் இது ஓஷன் இருக்கிற இடம், இப்படி எல்லாம் பாரபட்சம் இல்லாம மழைங்கிறது எல்லா இடத்துலயும் ஈக்குவலா மழைங்கிறது பெய்யுது. காற்று எல்லா இடத்துலயும் வீசுது. ஓகேவா? நம்மளா கதவை அடைச்சு வச்சா மட்டும்தான் நடக்காது. ஓகேவா? நம்மளா எல்லாத்துக்கும் க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாதான் அதெல்லாம் நடக்காது. மற்றபடி இயற்கை விதிப்படி என்ன நடக்கும் அப்படின்னா எல்லாமே எல்லா இடத்துக்கும் தன்னை ஸ்ப்ரெட் பண்ணிக்கும். அதே மாதிரி பகவானும் எல்லாருக்கும் ஈக்குவலா தான் இருக்கிறாங்க. ஆனா யாரு பகவான் கிட்ட ரொம்ப நெருங்கி போறாங்களோ அவங்க எல்லாம் யாரு அப்படின்னா பகவானோட தோழர்கள், அவங்களுடைய நண்பர்கள். ஓகேவா? ஏன், அவங்க செய்யக்கூடியதெல்லாம் அவங்களுக்கு பிடிச்சமான பக்தி தொண்டு. பக்தி தொண்டு செஞ்சோம். ஒரு குழந்தை அம்மா கிட்டயும் அந்த குழந்தைகிட்டயும் அந்த ரிலேஷன்ஷிப் ரொம்ப அதிகமா வர்றதுக்கு காரணம் என்ன, அம்மா செய்வாங்க. சரியா? அந்த குழந்தைக்கு பிடிச்சதா செஞ்சு தருவாங்க, அந்த குழந்தைக்கு பிடிச்சதா ஊட்டி விடுவாங்க. குழந்தை நடக்க கூடாதே, கால் வலிக்குமேன்னு தூக்கி வச்சுப்போம். ஓகேவா? அப்ப என்ன பண்ணுவோம், அந்த குழந்தைய ரொம்ப கரிசனமா கவனிக்கிறதுனால அம்மாவுக்கும் அந்த குழந்தைக்குமான ரிலேஷன்ஷிப், அந்த பாண்டேஜ்ங்கிறது ரொம்ப வலுப்பெற்ற ஒரு விஷயமா இருக்கும். இதுதான் இது சின்ன அனாலஜி. அதோட நீங்க வச்சு பார்த்துக்கலாம். பக்தியுடன் எனக்கு அன்பு தொண்டு புரிபவன் யாராயினும் அவன் எனக்கு நண்பன், அவன் என்னில் இருக்கிறான், நானும் அவனுக்கு நண்பராகிறேன். இப்ப நமக்கு இந்த பகவத்கீதையை படிக்கும் போதே நமக்கே தெரியுது யாரு ரெண்டு பேரும் இவ்வளவு க்ளோஸ், அர்ஜுனனும் அப்புறம் கிருஷ்ண பரமாத்மாவும். அதனாலதான் இப்படிப்பட்ட உயர்ந்த ஞானங்கள் பூராவே அர்ஜுனனுக்கு எடுத்துரைக்கப்பட்டது. அர்ஜுனன் மூலமா நம்ம எல்லாருக்கும் இந்த ஞானம்ங்கிறது கிடைக்குது. we have to follow, நம்மளோட லைஃப்ல நம்ம இதை ஃபாலோ பண்ணணும். 30 மெத்தட்ஸ். Yes, Mataji. Abhichет suduracharo bhajate mam ananyabhak sadur eva samandavyah samyak vyavasito hisaha. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. ஒருவன் மிகவும் மோசமான செயலை செய்தாலும் அவன் பக்தி தொண்டில் பிறழாது ஈடுபட்டு இருந்தால் அவனை சாதுவாகவே கருத வேண்டும். ஏனெனில்
அவன் தனது தீர்மானத்தில் திடமாக உள்ளான். அவன் செய்யக்கூடிய செயல்பாடுகள் எப்படி இருக்கும்? ரொம்ப கொடூரமான செயல்பாடுகளா இருந்தாலும் கூட அவன் என்ன செய்யறான், பக்தி தொண்டு பண்றான்னு வச்சுக்கோங்களேன், அவனை சாதுவாதான் கருதணும். ஏன்னா பக்தி தொண்டு பண்றவன் எப்படி இருக்கும், அவனோட மனசுங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவானுக்காக அந்த சேவையை செய்யறான். சரியா? அதனால அவனுடைய அவனுடைய செயல்கள் வந்து பிற செயல்கள் எல்லாம் மோசமான செயல்களா இருந்தாலும் கூட அவனை சாதுவாதான் நினைக்கணும் அப்படின்னு பகவான் சொல்றாங்க. அவனுடைய தீர்மானத்தில் அவன் திடமாக உள்ளான். ஜகாய் மதாய் இவங்க 2 பேரும் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜகாய் மதாய் இந்த 2 பேரும் ரொம்ப மோசமான செயல்பாடுகள் செஞ்சவங்க. இவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நித்யானந்த பிரபுவும் சைத்தன்ய மகாபிரபுவும். ஓகேவா? சைத்தன்ய மகாபிரபு நித்யானந்த பிரபு 2 பேரும் வந்து ஒன்னாவே தான் இருப்பாங்க. ஓகேவா? ஒரே இடத்துக்கு தான் போவாங்க, வருவாங்க. ஒரே மாதிரியே அவங்க தன்னோட பக்தி செயல்பாடுகள் எல்லாத்தையும் அமைச்சுப்பாங்க. 2 பேரும் ரொம்ப க்ளோஸ் அசோசியேட்ஸ். அதுல சைத்தன்ய மகாபிரபு மேல இவங்க 2 பேரும் வந்து ஜகாய் மதாய் 2 பேரும் என்ன செய்வாங்க, ரொம்ப ஏளனமான சொற்களை போட்டு பேசுவாங்க. கல்லெல்லாம் எடுத்து போடுவாங்க. ஓகேவா? ஏன்னா அவங்க பண்ணக்கூடிய அந்த நாம சங்கீர்த்தனம், பகவானுடைய அந்த நாமத்தை பரப்பக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் இவங்க 2 பேராலே என்ன பண்ணிக்க முடியல, டைஜஸ்ட் பண்ணிக்க முடியல. என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, நமக்கு இது ஒத்து வராத ஒரு செயல்பாடுகளா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை ஏத்துக்காததுனால அவங்க மேல என்ன பண்றாங்க, கல்லெல்லாம் போட்டு அடிக்கிறாங்க. அதுல வந்து யாருக்கு கோவம் வருது அப்படின்னா, பகவானோட இன்கார்னேஷன் தான் இவருங்க சைத்தன்ய மகாபிரபு. அவங்களுக்கு கூட கோவம் வருது. அவங்கள அடிக்கவும் கில் பண்ணவும் கூட போறாங்க. ஆனா அவங்களுக்கு தொண்டனா இருக்கக்கூடிய நித்யானந்த பிரபு என்ன செய்யறாங்க, வேண்டாம் வேண்டாம் அவங்களை அடிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நல்லுபதேசம் பண்ணி அவங்களை சாதுவாக்குறதுக்கு ட்ரை பண்றாங்க. என்ன சாதுவாக்குறதுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களோட செயல்பாடுகளை இல்ல நீங்க பண்றதெல்லாம் தப்பு, நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா பகவானுக்கு நித்திய தொண்டு பண்ணக்கூடிய பக்தர்களா நம்ம மாறணும் அப்படின்னு சொல்லி ஒரு பக்தனால கூட என்ன பண்ணிக்க முடியுது அப்படின்னா பொறுத்துக்கக்கூடிய ஒரு அந்த ஒரு மனப்பக்குவங்கிறது எப்ப கிடைக்குது அப்படின்னா பகவானை ஏத்துக்கிட்டா மட்டும்தான். ஓகேவா? பகவானுக்கே கோபம் வருது, ஆனா பகவானுடைய பக்தனுக்கு என்ன வரல அப்படின்னு பாத்தீங்கன்னா சாது மனப்பான்மையோட தான் அவங்க இருக்கிறாங்க. எந்த விதமான தீய செயல்பாடுகள் செய்யக்கூடியவங்க யாரா இருந்தாலும் அவங்களையும் ஈஸியா கடந்து போகக்கூடிய அந்த மனப்பக்குவம் யாருக்கு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பக்தர்களுக்கு இருக்குது. 9.31 மெத்தட்ஸ். Yes, ma'am. क्षिप्रं भवति धर्मात्मा शश्वच्छान्तिं निकच्छति कौन्तेय प्रतिजानीहि न मे भक्त प्रणश्यति. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. அவன் வெகு விரைவில் தர்மாத்மாவாகி அந்த மாதிரி அவங்களுக்கு அந்த சாது அவங்களை நம்ம வரையறுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இவங்கதான் இப்படிதான் நீங்க வந்து பக்தி தொண்டு பண்ணணும் அப்படின்னு எப்பேற்பட்ட மோசமான செயல்களை செய்யக்கூடியவங்களை வந்து நம்ம பக்தி பாதைக்கு இழுத்துட்டு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன செய்வாங்க, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா அவங்களோட செயல்பாடுகளை மாத்தி அமைச்சுக்கிட்டு தர்மாத்மாவாக மாறிடுவாங்க. மோசமான செயல்பாடுகளை செஞ்ச ஒரு மோசமானவன் என்ன வரான் அப்படின்னா தர்மாத்மாவா மாற முடியும். எப்ப அவனுடைய செயல்பாடுகள் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டா நிறுத்திட்டு பகவானுக்கான பக்தி தொண்டுகளை வளர்த்துக்கும் போது அப்ப அவனுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா நித்தியமான அமைதிங்கிறது கிடைக்குது. எனது பக்தன் என்றும் அழிவதில்லை என்பதை தைரியமாக அறிவிப்பாயாக. குந்தியின் மகனே, அர்ஜுனன்ட்ட சொல்றாங்க, எனக்கு பக்தி தொண்டு செய்யக்கூடிய பக்தன் என்றுமே அழிவதில்லை என்பதை நீ டிக்ளேர் பண்ணு அப்படின்னு சொல்லி பகவான் இடத்துல அர்ஜுனனுக்கு சொல்றாங்க. 32 மாதாஜி. Yes, माताजी. मां हि पार्थव्यपाश्रित्य एतस्योपापयोनयः स्त्रियो वैश्यास्तदा शूद्रास्तेऽपि यान्ति परां गतिम्. हरे कृष्ण माताजी. இதுல வந்து சாதுக்கள் அந்த சாதுன்னு யாருன்னு சொன்னோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அவங்க சாதுவா இல்ல, மோசமான செயல்பாடுகளை செஞ்சவங்கள அந்த பக்தர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா நல்ல பக்தி தொண்டு செய்ய பழக்கப்படுத்துறது மூலமா, பழக்கத்தில் பக்தி தொண்டுன்னு உண்டு இது. ஓகேவா? அந்த மாதிரி பக்தி தொண்டு பண்ண வைக்கிறது மூலமா அவங்கள வந்து நல்ல நடைமுறைக்கு கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா அவங்க என்ன செய்வாங்க, தர்மாத்மா ஆயிடுறாங்க. அவங்க செய்யக்கூடிய செயல்பாடுகள் எல்லாம் பக்தி தொண்டா மாறிடுது. அவங்க மட்டுமா பகவான்கிட்ட சரண்டர் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா அவங்களோட இல்லாம பெண்கள், வைஷ்யர்கள், சூத்திரர்கள், என்ன கீழ்குலத்தை சார்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் என்னிடம் சரணடைபவர்கள் பரமகதியை அடைய முடியும். இவங்களெல்லாம் எதுக்கு பகவான் அந்த இடத்துல லிஸ்ட் அவுட் பண்ணிருக்காங்க அப்படின்னா ஆன்மீக ஞானம் கம்மி. ஓகேவா? ஆன்மீக ஞானம் இவங்களுக்குள்ள உரைக்கப்பட்டது கிடையாது. பெண்களுக்கா இருக்கட்டும், வைஷ்யர்களாக, பெண்கள் வந்து வீட்டு கடமைகளை செய்யணும் அப்படின்னு அந்த காலத்துல வரையறுத்து சிலதெல்லாம் நம்ம என்ன செய்ய முடியாது அப்படின்னா இதோட நம்ம ஒத்து பார்க்க முடியாது. ஓகேவா? அதனாலதான் அந்த இடத்துல இவங்களை தனிப்பட்ட முறையில பகவான் சொன்னதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா இவங்களுக்கு வேத ஞானம் வழங்கப்படக்கூடிய சுச்சுவேஷன்ஸ் அமையலைங்கிறதுனால. வைஷ்யர்கள் என்ன செய்வாங்க, வியாபாரத்திலையும் தான் செய்யக்கூடிய தொழில் சார்ந்த விஷயத்திலயும் அவங்க கவனத்தோட இருக்கிறதுனால இந்த மாதிரி ஞானத்தை அவங்க தெரிஞ்சுக்க முடியாது. சூத்திரர்கள் என கீழ்குலத்தை சார்ந்தவர்கள் எப்பவுமே இன்னொருத்தவங்களுக்கு வந்து வேலைகள் செஞ்சு கொடுக்கணும், அடிமை பண்ணி செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனாலும் கூட அவங்க எல்லாருக்கும் எந்த ஒரு ஞானமும் உரைக்கப்படலாம் கூட தானாவே அவங்க என்ன செஞ்சுக்க முடியும், பகவான் வந்து பக்தி தொண்டை செய்ய முடியும். பக்தி தொண்டு செய்யறதுக்கு தானே ஒரு எக்ஸாம்பிள் சொன்னோம்ல,
ஒரு ஏழை தொழிலாளி ஒருத்தவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா காலையில ஒரு டைமும் ராத்திரி ஒரு டைம் மட்டும் பகவானோட நாமத்தை சொன்னாங்க. அவங்களுக்கு ஏதாவது சொல்லப்பட்டுதா, யாராவது சொல்லி கொடுத்தாங்களா, இந்த ரிக்வேதம் படி எஜுர்வேதம் படி இதெல்லாம் பகவானால வாயால சொல்லப்பட்டது அப்படின்னு இந்த ஞானம் ஏதாவது செய்ய சொல்லப்பட்டதா, எதுவும் இல்லை. அவங்களுக்கு தெரிஞ்சது பகவான் நாமத்தை காலை ஒரு முறை ராத்திரி ஒரு முறை சொன்னா நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லப்பட்ட விஷயம். சோ அப்படி இருக்கவங்க எல்லாம் பகவான் என்ன பண்ணிக்கிறாங்க, தனக்கு தெரிஞ்ச ஒரு வழியா தனக்கு தெரிஞ்ச ஒரு மார்க்கம் வழியா சரணடைஞ்சிடறாங்க. அப்படி சரணடைபவர்கள் பரமானுடைய பரமகதியை அடைய முடியும். பகவானோட இடத்த அவங்களாலையும் ரீச் அவுட் பண்ண முடியும். வேத கல்விதான் படிக்கணும் அவசியம் கிடையாது, இவ்வளவு ஞானங்கள் தெரிஞ்சுக்கணும் அவசியம் கிடையாது. ஆனா சிம்பிளா பை டூயிங் டிவோஷன் சர்வீஸ் we can reach out. 9.34 Mataji. Yes, Mataji. Manmana bhava mat bhakto madhyaji mam namaskuru mam evaishyasi yukvaivam atmanam mat parayanah. Om tat sat iti Srimad Bhagavad Gitasu Upanishatsu Brahma Vidyayam Yoga Shastri Shri Krishna Arjuna Samvade Raja Vidya Raja Guhya Yogo Nama Navamodhyayah. Hare Krishna Mataji. Hare Krishna. மன்மனா பக்தோ, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. ஓகேவா? இதே மாதிரி ஒரு ஸ்லோகா 18th சாப்டர்ல மறுபடியும் வரும். உனது மனதை எப்பொழுதும் என்னை பற்றி சிந்திப்பதில் ஈடுபடுத்தி எனது பக்தனாகி எனக்கு வந்தனை செய்து என்னை வழிபடுவாயாக. இவ்வாறாக என்னில் முழுமையாக லயித்து நிச்சயமாக நீ என்னிடமே வருவாய். பகவான் வழிமுறையை சொல்லிட்டாங்க, ரொம்ப சிம்பிளா கொடுத்துட்டாங்க. உன்னுடைய மனதை எப்போதும் என்னை பற்றி சிந்திப்பதில் ஈடுபடுத்தி. நம்மளோட மனசுங்கிறது கட்டுப்படுத்த முடியுமா? அர்ஜுனன் கேட்டாங்க, 6th சாப்டர்ல கேட்டாங்க, தியான யோக பயிற்சி பண்ணிட்டு நீ என்ன அடையலாம் அப்படின்னு சொன்னா, மனம்ங்கிறது நமக்கு என்ன ஒரு பெரிய எதிரி. மனசை கட்டுப்படுத்துறதுங்கிறது காற்றை அடக்கிறத விட ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமாச்சு அப்படின்னு அர்ஜுனன் கேட்டதுக்கு பகவான் கொடுத்த பதில் தான் என்ன அப்படின்னா, தியான யோகம் பண்றதை விட நீ பக்தி யோகம் பண்ணு. பக்தி யோகம் பண்ணும்போது நீ செயல்பாடுகள் எல்லாமே பக்தி செயல்பாடா இருக்கும். நம்ம பகவானுக்கு இதை செய்யணும். இப்ப என்ன பண்ணுவோம், காலையில எழுந்திரிச்சா பிரார்த்தனைகள் வைக்கணும். அப்ப என்ன பண்ணணும், பகவான் விக்கிரகத்தை நம்ம என்ன பண்ணணும், வாஷ் பண்ணணும். அப்புறம் அவங்களுக்கு தேவையான பிரசாதம் சமைக்கணும். அப்புறம் அவங்களுக்கு பூ பறிச்சு கொண்டு வந்து பூ கட்டணும். அப்புறம் அவங்களுக்கு நல்ல ஆடைகள் அணிவிக்கணும். சரியா? அந்த இடத்துல தூப தீபம் எல்லாம் போடணும், விளக்கு ஏற்றணும், இதெல்லாம் பண்ணணும். பூஜை துளசி செடிக்கு ஹாரத்தி காட்டணும். இப்படி நம்ம என்ன செஞ்சிடறோம், காலையில எழுந்திரிச்சோம்னா அப் டு 8 o'clock வரைக்கும் நம்ம கம்ப்ளீட்டா நம்மளோட சிந்தனை எது மேலேயே இருக்குது அப்படின்னா பகவானை பத்தி நினைக்கிறதுலே இருக்குது. உனது மனதை எப்பொழுதும் என்னை பற்றி சிந்திப்பதில் ஈடுபடுத்தி எனது பக்தனாகி. நம்ம ஒரு செயலை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா அதுக்கு நம்ம என்ன ஆயிடுறோம், ஆட்பட்டு போயிடுறோம். ஓகேவா? எனக்கு வந்தனை செய்து என்னை வழிபடுவாயாக. இந்த மாதிரி பகவான்கிட்ட நம்மளோட பிரார்த்தனைகளை செலுத்திக்கிட்டு இருந்தோம்னா என்னில் முழுமையாக லயித்து, லயிப்பு தான் இதுல முக்கியம். ஓகேவா? அப்பதான் அந்த ருச்சிங்கிறது கிடைக்கும். அந்த நிலைகள்ல நம்ம ஒண்ணுன்னா பார்க்கும்போது நமக்கு ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே நமக்கு என்ன வரும் அப்படின்னா ஒரு நம்பிக்கை கிடைக்கும். அப்புறம் அது ஒண்ணு போக போக நம்ம அனர்த்த நிவர்த்தி, பஜன கிரியா, அந்த மாதிரி ஒண்ணுன்னா பார்க்கும்போது ருச்சி, நிஷ்டா, அப்புறம் பாவா, பிரேமான அந்த நிலைகள் இருக்கு பாத்தீங்களா? 9 விதமான நிலைகள் இருக்கு, பக்தி நிலைகள் இருக்குது. அது ஒண்ணா நம்மளும் என்ன பண்ண முடியும், அக்காம்ப்ளிஷ் பண்ணிட்டு பகவான்கிட்ட நித்தியமா நம்மளோட போய் சேர முடியும். நீ என்னிடமே வருவாய் அப்படின்னு பகவான் இந்த இடத்துல அஷூரன்ஸ் கொடுக்குறாங்க. இந்த ராஜவித்யா ராஜகுய யோகத்துல பகவான் சொன்ன 34 ஸ்லோகசுமே பகவான் கொடுத்ததுதான். இதுல அர்ஜுனனுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்லோகால இருந்து லாஸ்ட் வரைக்கும் கொடுத்தது என்ன அப்படின்னா கேவல பக்தி அப்படிங்கிறதோட அந்த இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? அப்ப தூய பக்தி தொண்டு செயல்பாடுகள் செய்யறது மூலமா மற்ற தேவர்களை வணங்கணும்னா நம்ம அவங்களோட இடப்பிடத்துக்கு தான் போவோம். சோ நீ என்னை வணங்குவாய், என்னிடமே சேருவாய் அப்படின்னு பகவானுக்கு அந்த அஷூரன்ஸ் கொடுக்குறாங்க. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சாகல்ப தருபஷ கிருப சிந்துபியை வச்ச பதிதானம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंद. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे. श्रील प्रभुपादा की जय, अनंत कोटि वैष्णव की जय. हरे कृष्ण.